Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Krishna Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Hare Hare. ஓகே, நம்ம வந்து இப்போ பிராணத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, பிராணத்தை எங்க வச்சிருக்கேன் அப்போ ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறாள்? சிவாய் மாதாஜி. லீலாவதி மாதாஜி. லீலாவதி மாதாஜி. எனக்கு இப்ப எல்லாம் எப்படின்னா கண்ணு கட்டிட்டு இப்படி சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கிறேன் யாருன்னு. ஏன்னா என்னெல்லாமோ இங்க ஓப்பனா இருக்கா தெரிய மாட்டேங்குது. ஓகே ஃபைன். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன ஆயிருக்கு, எனக்கு உங்களோட நம்பர் கூட தெரிய மாட்டேங்குது, நம்ம பேர் கூட வர மாட்டேங்குது. காத்தால என்ன நான் கிளிக் பண்ணேன், டபுள் கிளிக் அவசரமா பண்ணதுனால எல்லாம் மாதாஜி சவுண்ட் கொஞ்சம் கம்மியா வருதுங்க மாதாஜி, வால்யூம். இன்னும் 100% இருக்கு. எல்லாரும் கம்மியா கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. நல்லா கேக்குது மாதாஜி. கேக்குறதா? இல்ல கிளியராவே இருக்குது மாதாஜி. மாதாஜி செக் பண்ணுங்க மாதாஜி உங்ககிட்ட. என்னோட 100%. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம் எல்லாரையும். லெவல் 3 வகுப்புக்கு வரவேற்கிறேன். லெவல் 3 என்னது இப்ப முடிஞ்சிடும். லெவல் 3 சொல்லிட்டே இருக்கும், லெவல் 2 சொல்லி அது முடிஞ்சுடுத்து லெவல் 3 இப்படி போறதுக்குள்ள வழியிலே வந்துடுவோம். இப்போ ஆயிடுது, அவ்வளவுதான். 3 சப்ஜெக்ட் தானே, 3 சப்ஜெக்ட் முடிஞ்சுட்டுன்னா நம்ம வந்து எங்க இருப்போம்? பக்தி சாஸ்திரிங்கிற கிராஜுவேஷன் வகுப்புல இருப்போம். சச்ச இது இல்லையா, பியூட்டிஃபுல் ஜேர்னி இல்லையா? அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டோம் நம்ம. வெரி கிரேட் மாதாஜி. நீங்க தானே? ஆமா மாதாஜி, நீங்க ரொம்ப கிரேட். நீங்க தான் மாதாஜி, உங்களால தானே மாதாஜி நாங்க வர்றோம். நீங்க தான் வெரி கிரேட் கைண்ட் மாதாஜி. உங்க கூட டிராவல் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்போ வந்து இன்னைக்கு யார் பிரணத்தி? நான் அட்டெண்டன்ஸ் போர்ட்ல பரவாயில்ல. இன்னைக்கு நான் 4 பேர் இருக்கலாம். எவ்வளவு பேருக்கு அப்புறமா கூட போடலாம். நான் படிக்கிறேன் மாதாஜி. யார் படிக்கிறேன்? சுதந்திரா தேவி. சுதந்திரா தேவி. படிங்க மாதாஜி. நீங்களா சீக்கிரம் வந்து அதிசயம். படிங்க என்ன மாதாஜி இப்படி சொல்லிட்டீங்க? லேட்டா தானே வருவீங்க, ஃபேக்ட் தானே மாதாஜி. 7:30 மணி ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அதே போல ஸ்ரீதேவி மாதாஜி அப்படிதான். ஏன்னா தண்ணி வருது, ஏதோ ப்ராப்ளம் இருக்கு வீட்டுல. சோ ஷி கம்ஸ் லேட். அதுதானே ஃபேக்ட். படிங்க மாதாஜி, குத்தமா சொல்லல. சரி மாதாஜி, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சக்ரஜாதம் சககன ரகுநாத்தான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாக்கான் பிதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. மாதாஜி இது பண்ணுங்க மாதாஜி. தப்த காஞ்சன கௌராங்கி. தோருங்க மாதாஜி. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதரூபஸ்ய ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. மூகம் க்ரோதி வாசாலம் பங்கும் லங்க்யதே கிரிம் யத் கிருபா தமகம் வந்தே ஸ்ரீ குரும் தீனதாரணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைதன்ய ஈஸ்வரம் பங்கஜநாபாய நமः. பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே நமஸ்தே பங்கஜங்கிரயே கிருஷ்ணாய வாசுதேவாய
देवही नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शर्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृत्यन्तः स्तोहै अभद्राणि वितुनोति सुहृत्सताम् नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवति उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिः। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। Thank you, Mataji. கிருஷ்ணா. வந்து பக்தி ரசாமிர்த சிந்துவோட ஒரு செலக்டட் ஸ்லோகாஸ் இருக்கு. இது வந்து உங்களுக்கு அடுத்த இதுல வரும். பக்தி சாஸ்திரி இந்த லெவல்லயும் வருமோ, பக்தி சாஸ்திரியில தான் வரும், அதுலதான் வரும். ஆனா இந்த டைம்ல என்ன இருக்குன்னு மறந்து விடுத்து, L3 மறந்தே விடுத்து. வாட் எவர் படிச்சா ஒன்னும் வேஸ்ட் கிடையாது. எப்போது அது யூஸ் ஆகும். இப்போ இமிடியட்டா யூஸ் ஆகலைன்னா நெக்ஸ்ட் எப்போது யூஸ் ஆகும்போது இதே தான் வரும். இதே சாப்டர் தான் ரிப்பீட் ஆகும். இதே பகவத்கீதா தான் அடுத்த லெவல் 5 படிக்க போறேன். ஆனா இன்னும் டீடைலா படிப்போம். கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் டிஃபரெண்டா இருக்கும். ஒண்ணுமே வேஸ்டா போகாது. எது படிச்சாலும் வந்து அப்புறம் நமக்கு வந்து திரும்பி ரிவைஸ் பண்ற போல இருக்கும். ஈஸியா இருக்கும். ஆனா இது வந்து நான் சாப்டரே ஆரம்பிக்கல. இது 1.1.11. அதனால ஒன்லி ஸ்லோகாஸ் மாத்திரம் நான் படிச்சுட்டு போறேன். ஒரு 8 தான் இருக்கு. ஓகே, இது வந்து ரூப கோஸ்வாமி எழுதினது. நம்ம எப்படி இது உபதேச அமிர்தம் ரூப கோஸ்வாமி எழுதினது இல்லையா, அது போல. அப்ப இது வந்து என்னது பராச்சி அப்படின்னா பக்தி ரசாமிர்த சிந்து. இது வந்து மத்திய லீலா, சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலாலையும் இதே ஸ்லோகம் வரும். அதனாலதான் 2மா போட்டிருக்கு. ஓகே. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ணா அனுசீலனம் பக்திர் உத்தமா. சொல்லி சேர்ந்து படிக்கணும். அதனால நான் அந்த மாதிரி சொன்னேன். ஆனா இங்க பிரிச்சு போட்டிருக்கு பிகாஸ் ஆஃப் த ஸ்பேசிங். இல்லாட்டி கிருஷ்ணானுசீலனம் தான் வரும். அது கிருஷ்ணனுடைய அனுசூயில் அவருக்கு எப்படி பிடிக்குமோ அதோட அர்த்தம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்ம பக்தி பண்றோம், எப்படி பண்றோம்னா அவருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் ஆஃபர் பண்ணோங்கிறார். See, when first class devotional service develops, இப்ப நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரியா தான் இருக்கும். ரொம்ப லோ லெவல்ல தான் இருக்கும். தெரியாது நமக்கு. நிறைய தப்பு பண்றோம். மூடு வந்தா ஜபம் பண்றோம், மூடு வந்தா ஆஃபர் பண்றோம், இல்ல வேண்டா வைக்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டினா என்னது, மூச்சு காற்றே வந்து பகவானை பத்தி தான் திங்க் பண்ணுவாங்களாம். எந்த நேரம் பகவான் சிந்தனையில் இருப்பாங்க. சோ அவங்களோட எப்படி one must be devoid of all material desire. அவனுக்கு வேற பௌதிக ஆசைகளே இல்லாம இருக்குமா அவனுக்கு. நாலேஜ் obtained by monistic philosophy and fruitive action. இதெல்லாம் இல்லை. monistic philosophy என்னது, ஒரே உயிர் என்னது, ஒரே ஒரு நான் வாழறேன், நான் என்ஜாய் பண்ணிட்டு போறேன். யாரு கண்டா, ஆத்மாவை யாரு பார்த்தா, அடுத்த ஒரு ஜென்மத்தை யாரு பார்த்தா, அப்படியெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் பிலீஃப் கிடையாது. monistic philosophy and fruitive action. நான் படினா எனக்கு என்ன கிடைக்கும், அந்த மாதிரி இருக்காங்களே. அதுல இருந்தாலும் விலகி அவங்க எப்படி இருக்காங்க, பௌதிக சம்பந்தமும் இல்லாம அப்படியே ஆன்மீகத்துல திளைச்சு பகவான் எண்ணிட்டு இருக்காங்க. The devotee must constantly serve Krishna favorably. இதுதான் இம்பார்ட்டன்ட் வேர்ட். அனுஷீலனம். ஃபேவரபிளினா அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு எப்போ பிடிக்கும், அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும், அதை நம்ம வந்து அவருக்கு பிடிச்சா போல நம்ம பண்றது. அதுதான் எனக்கு பிடிச்சா போல, எனக்கு மூடு வந்தா நம்ம பண்றது. தட் இஸ் கனிஷ்ட அதிகாரி. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி என்ன பண்ணுவோம், பகவானுக்கு இப்போ டைம் ஆயிருக்குமே, பகவானுக்கு இப்போ என்ன பிடிக்கும், பகவானுக்கு என்ன ஆகாரம் கொடுக்கலாம், அந்த மாதிரி எந்த நேரம் பகவானை திங்க் பண்ணுவோம். சோ அது வந்து இன்னும் போக போக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சாப்டர் நான் 1 ஆரம்பிக்கல, இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கலாம்.
சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேஷ சேவனம் பக்தி ருச்சியதே. அந்த ரிஷிகேஷருக்கு சேவை பண்ணமா, அதுதான் பக்தியில உச்சியத்தை. அதுதான் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி பக்தி பண்ணணும்னு. மீனிங் அப்புறம் பார்க்கலாம். क्लेशाग्निशुपता मोक्ष लघुता कृत्सु दुर्लभा सान्द्रानंद विशेषात्मा श्रीकृष्णाकर्षिणी च सा श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विदिम्बिना ऐकान्तिकी हरेर्भक्तिर् उत्पादायैव कल्पते ईहायस्य हरेर्दास्ये कर्मणा मनसा गिरा நிகிலாஸ்வப்யஸ்வஸ்தாது. சன்ஸ்கிருட்ல இருந்தா கிடுகிடுன்னு படிச்சிருக்கலாம். இது வந்து தமிழ் இல்லையா? நிகிலாஸ்வப்யஸ்வஸ்தாது ஜீவன் முக்தஹ ச உச்யதே. நிகிலாஸ்வபி அவஸ்தாஸ்து, அது மாதிரி படிச்சிருக்கணும். நிகிலாஸ்வபி அவஸ்தாசு, அது வந்து கரெக்ஷன் பண்றேன் அப்புறமா. ஜீவன் முக்தஹ ச உச்யதே. அடுத்தது அத கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியைஹ சேவோன்முகேஹ ஜிவ்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதஹ அநாசக்தஸ்ய விஷயான் யதார்ஹம் உபயுஞ்சதஹ நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்யம் உச்யதே பிராபஞ்சிகதயா புத்யா ஹரி சம்பந்தி வஸ்துனஹ முமுக்ஷுபி பரித்யாகோ வைராக்யம் பல்கு கத்யதே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. நம்ம வந்து குட்டி குட்டி எழுதி வந்து லாஸ்ட் நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? நம்ம ஆச்சாரியர்களின் அடிச்சுவடை நம்ம வந்து பின்பற்றணும். அப்புறம் வந்து ஜஸ்ட் லாஸ்ட் பேராகிராஃப் மட்டும் படிச்சுடுறேன். முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆதாரபூர்வமாக பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் சுருக்கமாக உரைக்கப்படுகிறது. முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்து தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகாயத நன்மை அல்லது புலனின்பம் என்றவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலந்தரும் செயல்களின் மூலமும் இப்ப நம்ம தான் பார்த்தோம் இல்லையா, பலந்தரும் செயல்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தத்துவம் பேசுவா. இதுல எந்த ஸ்கிரிப்சர்ல என்ன கொடுத்துருக்கா அந்த மாதிரி தத்துவம் டிபேட் எல்லாம் பண்ணி ஜெயிக்கிற போல. அது வாக் சாமர்த்தியம் இருந்ததுன்னா இப்படி என்ன இந்த பொய் சொன்னா கூட அது வந்து பொருந்து சொல்லணும்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி சில பொய் அப்படி சொல்லுவா, அது எப்படி உண்மையா மாறிடும். அந்த பொய்யே 10 டைம் சொல்லிட்டுனா அதுதான் உண்மைன்னு ஏத்துக்கிறா போல அவங்க வாதாடி அந்த மாதிரி ஜெயிப்பாங்க. அதெல்லாம் வந்து தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாயத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றால், தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்களை மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். அதெல்லாம் பக்திக்கு ஈடாகுமா? பக்திங்கிறது ரொம்ப தூய பக்தி. ஒன்னும் தெரியாது, ஸ்கிரிப்சர்ஸ் தெரியாது, ஸ்லோகம் தெரியாது, ஒண்ணும் இல்ல. மனசுல ஒரு பக்தி இருந்தா போறோம். பக்தின்னு லவ் டுவர்ட்ஸ் காட், பகவான் எனக்கு ஆசை இருக்கு, அந்த இது இருந்தா போறோம். தூய பக்தி தொண்டு எப்போதும் இது போன்ற பலந்தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யுகங்களிலிருந்து பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புற தூண்டுதலற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்றுக்கொள்ள வேண்டும். எஸ் இப்ப நேற்றுக்கு யாரு படிச்சாங்க? படிக்கல மாதாஜி. நேற்று நீங்க அப்புறம் அட்டெண்டே பண்ணல. நான் கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க வரல. அப்போ பத்மா மாதாஜி கொஞ்சம் கெஸ்ட் வந்து நாங்க வெளியே போயிட்டு இருந்தோம். படிங்க, இப்ப நீங்க படிங்க. இப்பகுதி தொண்டு பெருசா இருக்கா மாதாஜி? இதெல்லாம் நேற்று பார்த்த மாதாஜி, பக்தி தொண்டுன்னு சொல்லிட்டு. இல்ல ஓ ஆமா, அப்ப அது மாதிரி அப்ப எதை மார்க் பண்ணேனே, எங்க மார்க் பண்ணிடுறேன், அந்த மார்க் எடுத்துட்டேனா? இப்ப எது வரைக்கும் படிச்சோம் நம்ம? இது படிச்சோமே, பிரவருத்தி நிவர்த்தி எல்லாம் படிச்சோமே.
படிச்சோன்னா நினைவில்லையே. எங்க படிச்சோம்? நான் இப்ப இதுதான் பாக்கணும். ஒரே நிமிஷம். நேத்து கடைசியா பத்மா மாதாஜி படிச்சாங்களா மாதாஜி? ஆமா, பத்மா மாதாஜி. இந்த ஆன்மீக மயமாக்கப்படுகின்றது அது வரைக்கும் படிச்சோம்னு நினைக்கிறேன் மாதாஜி. பாக்குறேன், ஒரே நிமிஷம். அந்த முந்தானத்தை மார்க் பண்ணதை நான் போயிட்டு அது மென்ஷன் இருக்கேன். கரெக்ட். அது பக்தின்னு வரும்போது நினைவு வந்தது. ஓ, நான் அது ரெக்கார்டும் போடல பத்தல. எனக்கு அதுக்கு நேரம் இருக்குல்ல எனக்கு. இந்த Okay. பக்தி இது படிக்கிற மாதாஜி. பக்தி தொண்டு என்பதற்கு பரம புருஷா அது பகவானான அதை படிக்கிற மாதாஜி. அதை படிக்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சுட்டோமா? எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களாகவும் விரித்துக் கொண்டார். அதெல்லாம் படிச்சாச்சு மாதாஜி. அது பத்மா மாதாஜி படிச்சுட்டாங்க. அதை இவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளை போல் எண்ணற்றவை என்று விளக்குவார். ஆகிய கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா ஆதாரங்களையும் அது போல அவரது தூய பக்தர்களையும் அதோட முடிச்சிருச்சு மாதாஜி என்று கூறப்பட்டுள்ளது. பிரம்ம சமிதல் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத்து சித்து ஆனந்தத்தில் முழு நிறை பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. இது படிச்சோமா என்ன சார்? இப்ப பக்தி தொண்டு படிக்கணும் மாதாஜி. எனக்கு இதோ இந்த கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது அன்று அந்த பேரா மட்டும் தான் முடிச்சோம். அதுக்கப்புறம் நீங்க படிச்சுட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரிதான் எனக்கு ஞாபகம் மாதாஜி. கிருஷ்ணரா ஆன்மீக மயமாக்கப்படுகின்றது அதோட முடிச்சோம்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே. கிருஷ்ணதாஸ் கவிரா கோஸ்வாமி சைத்தன்ய சரிதாமிரதத்தின் பகவான் சைத்தன்ய கிருஷ்ணரின். ஓகே, நம்ம அதுலேருந்து படிக்கலாம் இப்போ. ஓகே, இந்த லாஸ்ட் பேராகிராஃப் எகைன். லாஸ்ட் பேராகிராஃப் ரொம்ப குட்டியா இருக்கு, கொஞ்சம் பெருசு பண்றேன் நானே. படிக்கட்டுங்களா மாதாஜி? ஒரு நிமிஷம். லாஸ்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கே அது இதாயிடுது, தடுமாறி எடுத்து. கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது அன்று பகவான் ஸ்ரீ இது படிச்சோம். அகசக்தி இடைசக்தி. கரெக்ட் கரெக்ட். நம்ம படிச்சோம் மாதாஜி. ஆமா, பக்தி தொண்டு. இப்ப லாஸ்ட்ல வந்தோன்னு தெரியுது. நம்ம எல்லாரும் மார்ஜினல் எனர்ஜி. நம்ம நல்ல செய்கை எல்லாம் பண்ணோம்னா உயர் சக்திக்கு நம்ம போயிடலாம், இல்லாட்டா கீழ் சக்திக்கு இறங்கிடுவோம். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுகின்றனர் என்பதாகும். பக்தி தொண்டினால் அல்லது கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுகின்றது. அதாவது சத்துவ என்னன்னு தெரியல அது வேர்டு என்பது நடுவகை வலிமை. சக்தி என்பது நடுவகை வலிமையாகும் மாதாஜி. அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீகம் மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீகமயமாக்கப்பட்டது படுகின்றது. எஸ், படிங்க மாதாஜி. எது வரைக்கும் படிச்சோன்னு மத்த இதான் அது கோரிலேட்டடா வருமே. இப்போ படிங்க. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சைதன்ய சரிதாமிரதத்தில் பகவான் சைதன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்ல அதிர்ஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுகிறது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வின் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதீக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பரந்திருக்கின்றார் என்று அறிகிறோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவாக கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் தம்மை பலதேவராகவும் சங்கர்ஷனராகவும் வாசுதேவராகவும் அனிருத்தராகவும் பிரத்யுமனராகவும் ராமராகவும் நரசிம்மராகவும் வராகராகவும் விரித்து கொண்டார். அதுபோல் பல்வேறு பிற அவதாரங்களாகவும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களாகவும் விரித்து கொண்டார். இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளை போல் எண்ணற்றவை என்று விளக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவராவர். பிரம்ம சம்மிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத்து சித்து ஆனந்தத்தில் முழு நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. போரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ். அப்ப நம்ம என்னெல்லாம் சக்தி, இந்த இயற்கைங்கிறது என்னது லோவர் சக்தி. பட் நம்ம எல்லாமே நான் இன்னைக்கு கூட ஏதோ ஒரு இதுல பார்த்திருந்தேன், எதுவுமே மோசம் கிடையாது. இப்ப நம்ம இது என்னது
இது மாயா சக்தி சொல்றேன் இல்லையா, அதெல்லாம் கெடுதல் சொல்றேன். கெடுதல் கிடையாது. இட் இஸ் ஒன்லி நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி. நீ எங்கிட்ட வந்தனா அப்புறம் பகவானை மறந்துடுவ, அந்த மாதிரி எடுத்துக்க. அப்ப நம்ம வந்து திருந்தறதுக்கு வேண்டிதான் மாயா சக்தியை கிரியேட் பண்ணிருக்க, பகவானை கிரியேட் பண்ணதுதான். அதுவும் நல்லதுதான். நல்லதுன்னா எதுக்கு நல்லதுன்னா நமக்கு ஒரு லெசன் படிப்பிக்கிறதுக்கு தான். ஒரு லெசன், இஃப் யூ ஆர் ஃபாலோயிங் மீ, என்ன வந்து மாயா சக்தி நீ பின்னாடி வந்தேன்னா பகவான் நீ மறந்துடுவாய். பகவான் மறந்தா என்ன ஆகும்? அப்புறம் அனுபவிக்கணும். அப்ப அது வந்து எடுத்துக்காட்டு, அது வந்து ஒரு என்ன சக்தி, பகவானுடைய ஒரு சக்தி தான். அவர் வந்து சொற்பொழிவில் நன்னா சொன்னார். எனக்கு அது போல ரிப்பீட் பண்ண முடியல, பட் ஐ அண்டர்ஸ்டுட் அதோட என்ன கருத்துன்னு புரிஞ்சுனேன். சோ மாயா சக்தி வந்து கெடுதல்லாம் கிடையாது. இட் இஸ் நாட் ஒன்லி தட் நீ என்ன ஃபாலோ பண்ணினா பகவான் மறந்துடுவேன், அந்த மாதிரி ஒரு இதுதான் சொல்லியிருக்கேன். அப்ப நம்ம வந்து இந்த மாயா சக்தியில நம்ம வந்து we should not get entangled in that மாயாக்குள்ள பிடிபடக்கூடாது. அப்புறம் அப்புறம் என்னது, நம்ம உயிர் வழி எல்லாமே வந்து முதல் இது மார்ஜினல் சக்தியில இருக்கும். இந்த கீழ் சக்தி பகவானுடைய லெஸ் பொட்டன்சியோட அந்த சக்தி அது இயற்கையில இருக்கு. அதை சுரண்டிதான் அத என்னது அது சப்போர்ட்டிவா அதை சார்ந்துதான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அது காற்றா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், மேகங்களா இருக்கட்டும், எல்லாமே இல்லையா பகவானுடைய அந்த இது இயற்கையோட அந்த இயற்கை அவர் என்னது கிரியேட் பண்ணியிருக்காரு, அததான் நம்ம வந்து சார்ந்திருக்கோம். அவரை வந்து என்னது கிருஷ்ணதாச கவிராஜ் கோஸ்வாமி சைத்தன்ய சரிதாமிரத்தை எழுதினவர். பகவான் சைத்தன்ய கிருஷ்ணரிடம் கருணையினால், அவரோட கருணையினால் நல்ல அதிர்ஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான். இப்ப நம்ம எல்லாருமே அப்ப நல்ல அதிர்ஷ்ட கதாலின்னு புரிஞ்சுக்கணும். இதுல என்ன நம்ம அல்டிமேட்லி நம்மளை பத்தி என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் இல்லையா. எல்லாம் கொடுக்குறாங்க, கிருஷ்ணர் பேசினா அர்ஜுனன் கேட்டான்லாம், பட் நமக்கு என்ன அதுல வந்து என்ன ரசத்தை நம்ம வந்து எடுத்து நம்ம அதுல வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில அது எப்படி புரிஞ்சு நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அதான் பார்க்கணும். சோ எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள்னு என்னது, நம்ம எல்லாரும் தான் அதிர்ஷ்டசாலிகள். எல்லாம் பக்கத்துல இருக்கோமா? கிடையாது. எல்லாம் இங்க வந்துட்டு தான் எல்லாம் ஒரு மாதிரி கம் டு நோ ஈச் அதர் இல்லையா. இல்லாட்ட நமக்கு யாரு எந்த ஊரு ஒண்ணும் தெரியாது. நம்ம ஏதோ வந்திருக்கோம், கிளாஸ்ல படிக்கிறோம், 4 டைம் பார்த்தோம்னா 5வது டைம் ஹாய் ஹலோ எல்லாம் சொல்லி ஏதோ அதே ஹாய் ஹலோ இல்ல ஹரே கிருஷ்ணா சொல்லி நம்ம வந்து பழகிட்டோம். இந்த மாதிரி இதாகுது. இப்ப இதெல்லாம் என்னது, கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நம்ம வந்த அப்புறம் தான் இதெல்லாம் முடியாது. ஒரு குருவோட ஆசிரியம் கிடைக்கிறது நமக்கு. பகவான் சைத்தன்யரின் கருணையினால். சைத்தன்யர் யாரு? பகவான், சாட்சாத் பகவான் தான். பகவான் பிளஸ் குரு, எல்லா கிருஷ்ணருடைய கருணையினால், சைத்தன்யரோட கருணையினால், குருவோட கருணையினால் தான் நம்ம இந்த நல்ல அதிர்ஷ்டசாலிகள் நம்ம தான். ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுது. இதுவும் நமக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் கிரியேட் பண்ணதே பகவான் தான். நம்ம ஏதோ ஒரு காலத்துல ஏதோ நல்ல புண்ணியம் எல்லாம் பண்ணிருப்போம், ஏதோ இல்லை நம்ம அம்மா அப்பா பண்ணாங்க, யாரோ பண்ண புண்ணியம் இப்ப நமக்கு கிடைக்கிறது. அதோட என்னது, சத்சங்கத்தை நுழைஞ்சிட்டோம். சரி, சத்சங்கத்தில் நுழைஞ்ச மாட்டேன் ஏதோ ஒரு படிச்சணும், ஏன்னா 18 days கோர்ஸ் முடிச்சுட்டு சர்டிபிகேட் வச்சு ஆணியில மாட்டி டெய்லி அதை பற்றி தெரியுமா, நான் பகவத்கீதை படிச்சது தெரியுமான்னு எல்லாத்தையும் சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. நம்ம அந்த மாதிரி இல்லாம என்ன பண்றோம், level 2 அட்டென்ட் பண்ணோம். சரி, level 2 மாத்திரம் அட்டென்ட் பண்றோமா, சேவா பண்றோம். நாங்க வந்து ஏதோ இந்த இஸ்கான் மங்களூருக்கு வந்து பகவான் நினைத்துதான், யாரும் இதுக்கு கிடையாது, ஏதோ பெருமைக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ சேவா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தான் நம்ம வந்து இறங்கி போயிட்டே இருக்கும். அது படிக்கலாமா இது படிக்கலாமான்னு சொல்லிட்டு கிளாஸஸ் எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் எப்படின்னா பகுனாம் ஜென்மனாம் வந்து இந்த லெவலுக்கு எல்லாம் வரணும்னாக்கா இன்னைக்கு நேற்றுக்கு ஏதோ நல்லது பண்ணோம் வந்தோம், நான் நேற்று கோயில் போனேனால நல்ல புத்தி வந்தது கிடையவே கிடையாதான். நிறைய ஜென்மங்கள் நம்ம வந்து சுக்ரத் நிறைய புண்ணியம் எல்லாம் பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்குமா. இது வந்து பகவத்கீதால சொல்லியிருக்கு. சோ அது வந்து ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது, இந்த அறிவு என்னது, கிருஷ்ணரால் வழங்கப்பட்டதுதான், அளிக்கப்படுகிறது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். எல்லாம் கிருஷ்ணரோட என்னது கிரேசம் இருக்கு. அப்புறம் ஆன்மீக குருவோட சம்பந்தம் படுத்துறார். ஆன்மீக சம்பந்தத்தோடு நம்ம வந்து இன்னும் வளர்ச்சி பெறோம். இவ்வாறு கிருஷ்ணரின் உணர்வில் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ் ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதிக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. பௌதிக இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட். நம்ம ஆன்மீகத்துல இருக்கும், ஆன்மீகத்துலதான் இப்ப ஆன்மீகத்தை பத்தி தான் பேசிருக்கோம். இதுக்கும் என்னது பௌதிகத்துக்கு ஏதாவது சம்பந்தம் அதை பத்தி நம்ம இப்போ பேசுறது கிடையாது. இது வந்து உள்ளே ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக நமக்கு வந்து இதெல்லாம் நடக்கும். இதற்கு பௌதிக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணா எனும் போது நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்திகளாலும் பறந்திருக்கிறார் என்று அறிகிறோம். கிருஷ்ணாங்கிறது என்னது, இஸ் பர்வேடட் எவ்ரிவேர் சொல்றோம் இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கார்.
எல்லாரோட உயிர் வாழிக்குள்ளேயும் இருக்கார். இதெல்லாம் படைத்தது எல்லாமே அவர்தான். அது அவர் படைத்த என்னது இந்த பிளானட்ல நம்ம இருக்கும் அவர் படைத்திருக்காரு. எல்லாமே அவர் தான் படைத்திருக்காரு. இந்த மேகம் ஆக இந்த 5 என்னது புலன்கள், இந்த கூறுகள்லாம் நம்ம 26 இதெல்லாம் அந்த 13 சாப்டர் எல்லாம் வருமே, எல்லாமே அவர் படைத்திருக்காரு. அதுக்குள்ள நம்ம இருக்கோம். ஓகே, அப்புறம் என்னது நம்மளோட ஒரு உயிர் வாழிக்குள்ளேயும் அவர் இருக்கார். இது யாரு புரிஞ்சுப்பா? நல்லா ஆன்மீகத்துல தேர்ச்சி பெற்றவங்க புரிஞ்சுப்போம். சோ இதெல்லாமே நம்ம வந்து சக்திகளாலும் பறந்திருக்கிறேன் என்று அறிகிறோம். நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் என்ன போட்டிருக்கு? உடைய கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். கிருஷ்ணர்னா என்னது? இஸ் வெரி பியூட்டிஃபுல். எல்லாம் அவரிடத்தில் இருக்கு. அவர்கிட்ட 6 ஆப்புலன்ஸ் இருக்கு சொல்றோம். 6 ஆப்புலன்ஸ் மாத்திரம் இல்ல, பாக்கி எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. சோ அதுவும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும், அவர் தான் எல்லாம், எவ்ரிதிங், காஸ் ஆஃப் ஆல். என்னெல்லாம் நடக்கிறதோ அதுக்கு எல்லாம் காரணம் யாரு? பகவான் தான். அப்படி அப்புறம் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவாக கிருஷ்ணா என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையையும் குறிப்பாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அவர் தான். முன்னாலும் ஓவரால் பக்கத்துக்கு என்னது ஒரு சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, அவர் வந்து கருணை உள்ளம் படைத்தவர். அவரை கொஞ்சம் சொல்பம் அப்பியசி அது வந்து நினைவு வச்சுக்கணும். இவன் கொஞ்சமா நம்ம பண்ணாலும் அவரோட அப்போ போருமே நம்ம கொஞ்சம் பண்ணலாம்னா இருக்கலாம். மெதுவா நம்ம ஸ்னெயில் பேஸ்ல ஸ்னெயிலுக்கு என்ன சொல்லுவா? ஆமை இல்லை. ஆமைதானே ஸ்னெயில்? இல்ல ஸ்னெயில்னா நத்தை மாதாஜி. நட்டையா? அது எப்படி போகும்? முள்ளதான் போகும். அந்த பேஸ்ல போறவங்க வந்துட்டே இருக்கட்டும். இன்னும் நிறைய ஒரு லட்சம் ஜென்மம் எடுத்து மேல வருவாங்களா இருக்கும். அங்கதான் வரணும். நம்ம கொஞ்சம் ஸ்பீட்ல போயிட்டு இருப்போம். இப்போ போய் சேர்ந்துருவோம் நம்ம. அதுதான் டிஃபரன்ஸ். அவங்க வரவங்க அந்த ஸ்னெயில் பேஸ்ல வந்து இருக்கட்டும். பட் எவ்வளவு நம்ம ஆன்மீகத்தை முன்னேறிட்டு எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு போக கிடைக்கும். சோ அது மாத்திரம் நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணர் இது குறிப்பாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் பறந்திருக்காரு. அந்த மாதிரி அது மாத்திரம் கொஞ்சமா நம்ம புரியும். பாக்கியெல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் மேலோட்டமா பார்த்து இது மாத்திரம் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தம்மை பரதேவராகவும் சங்கர்ஷனராகவும் வாசுதேவராகவும் அனிருத்தராகவும் இதில் நிறைய வரும். உண்மை இனிமே அதை பத்தி தான் லீலா அவதாரம், வேற என்ன அவதாரம், அதை பத்தி எல்லாருக்கும் இல்லை. நீங்க நோட்ஸ் எழுதி வச்சுக்கோ. சாப்டர் ஆரம்பிக்கிட்டோம். அப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிரத்யும்னவராகவும் ராமராகவும் நரசிம்மராகவும் வராகராகவும் விரித்து கொண்டார். அதுபோல பல்வேறு பிற அவதாரங்களாகவும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரம். இது மாத்திரமா? நம்ம இதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்ன தெரியும்? 10 அவதாரம் இருக்கும். பகவானுடைய தசாவதாரம் இது மாத்திரம் தான் நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இல்லை. பாகவதம் தொடர்ந்து எல்லா அவதாரம் தான். கிருஷ்ணர் இருக்கார், பக்கத்து பலராமர் இருக்கான்னு பலராமர் அவருடைய அவதாரம் தான். அது கூட ராதாராணி இருக்கான்னு ராதாராணி அவருடைய பொட்டன்சி தான். சோ நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் புதுசா நமக்கு வந்து தெரியறது பாகவதம் எல்லாம் படிக்கும் போது. சோ அதுபோல பல்வேறு பிற அவதாரங்களையும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களையும் விரித்து கொண்டார். இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளை போல் எண்ணற்றவை என்று விளக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல் அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவராவார். எல்லாத்தையும் அவர் அடக்கி வச்சிருந்தாரு. அவருடைய பசங்க தானே நம்ம எல்லாருமே. சோ இதெல்லாமே நம்ம வந்து அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். இது எல்லாமே அடங்கியதுதான் அவரோட. சோ பிரம்ம சமிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத் சித் ஆனந்தம். சத் சித் ஆனந்தம் அப்படின்னு என்னது? சத்தியமான பொருள். யாரு? பகவான் சத்தியம். அப்ப நம்ம யாரு? பகவான் ஒரு அப்பா அம்மா வந்து சத்தியம் சொன்னா நம்ம யாரு? அவங்க பசங்க தான். அப்ப நம்மளும் சத்தியம் தானே இருக்கணும். டெஃபினட்டா அவங்க கிட்ட இருக்கிற ஜீன்ஸ் தான் நமக்கும் ஜீன்ஸ் வரும் இல்லையா? போட்டுக்கிற ஜீன்ஸ் கிடையாது. ஜெனட்டிக்கலி அந்த செல்ஸ் எல்லாம் இருக்குமே. சோ அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் சொல்றாங்களே, அதே போலதான். சோ பகவான் கிட்ட என்ன ஒரு குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டி நம்ம கிட்டயும் இருக்கு. அவர் சத்தியம்னா நம்மளும் சத்தியம். சித்து அப்படின்னா கான்சியஸா இருக்காரு. எந்த ஃபுல் நாலேஜபிள், ஃபுல் கான்சியஸ். ஒரு நேரமும் வந்து மந்த புத்தி எல்லாம் கிடையாது. நம்ம மந்த புத்தி எல்லாம் இருக்கிறது இந்த உடலோடு தான் சம்பந்தப்பட்டு. பட் ஆத்மா எப்படி எப்பவுமே ஒரு நாலேஜபிளா, எப்போ ஒரு அவேர்னஸா அந்த மாதிரி இருக்கும். நாலேஜபிள் அண்ட் அவேர்னஸ் என்ன? அப்புறம் கான்சியஸ் என்னது? நினைவாற்றல். நினைவோட இருக்கும். எல்லாம் என்ன நடக்கிறது எனக்கு தெரியும். பாடி தான் தூங்குமே தவிர உள்ளூர் அந்த ஆத்மா எப்பவுமே முழிச்சுதான் இருக்கும். சோ அந்த மாதிரி. அப்ப பகவானோட அதேதான். அப்புறம் வேற என்ன? ஆனந்தம். we are not sad. பாடியிலே தான் இந்த சேட் ஹாப்பினஸ்லாம் நம்ம பாடிக்கு தான். பட் ஆத்மாங்கிறது எப்பவுமே ஆனந்தம், பரமானந்தத்துல தான் இருக்கும். அதுக்கு சேட் எல்லாம் தெரியவே தெரியாது. சோ ஆனந்தம். பகவான் எப்படி ஆனந்தத்துல இருக்கு அதே போல இந்த ஆத்மா அதே போலதான். அதனால எல்லாமே வந்து சச்சித் ஆனந்தம், முழு நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. அப்ப அனைவரும் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் உயிர்வாழி நம்ம எல்லாருமே வந்து என்னது? சச்சித் ஆனந்தம். பக்தி தொண்டு என்பது இது படிக்கணுமே. சாரி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. யாரு அடுத்தது? படிங்க. பக்தி தொண்டு என்பதற்கு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் உன்னத இன்பத்திற்கு சாதகமாக இருக்கும் கிருஷ்ண உணர்வு செயல்களை
நிறைவேற்றுவது என்று பொருளாகும். அவ்வாறின்றி பகவானின் உன்னத நலத்திற்கு பாதகமான செயல்கள் பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டா. சான்றாக அவர் அசுரர்களான ராவணன், கம்சன், இரண்யகசிப்பு போன்றவர்கள் எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அவரை தங்கள் பகைவராக சிந்தித்தனர். இவ்வாறான சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அருவவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது அணிகலன்கள் மற்றும் லீலைகளிலிருந்து பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பகவத்கீதை யுத்தகலமான குருஷேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருவவாதிகள் கிருஷ்ணருக்குத்தான் முக்கியத்துவமே ஒழிய குருஷேத்திரத்திற்கு அன்று என்று கூறுவார். குருஷேத்திரம் என்றும் யுத்த களத்தை பொறுத்தமட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கறிவர். எனினும் கிருஷ்ணா என்பதற்கு கிருஷ்ணர் மட்டுமே பொருள் இல்லை என்பதையும் கூட அவர்கள் நன்கறிவர். அவர் எப்போதும் தமது துணைவர்களுடனும் அணிகலன்களுடனுமே இருக்கின்றனர். உதாரணமாக ஒருவன் ஆயுதபாணியான அந்த மனிதனும் உன்னை ஏதேனும் கொடு என்று கூறினார். அந்த மனிததான் உண்கிறதே ஒழிய அவனது ஆயுதங்கள் அல்ல. தவிர அவனது ஆயுதங்கள் அல்ல. அதுபோல் கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் அவனது ஆயுதங்கள் அல்ல. அதுபோல கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் கிருஷ்ணருடன் தொடர்புடைய குருஷேத்திரம் போன்ற இடங்கள் மீதும் அணிகலன்கள் மீதும் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். அதற்காக அவன் ஏதோ ஒரு யுக களத்தின் மீதும் கவனம் வைப்பதில்லை. அவன் கிருஷ்ணர் மீது, அவரது பேச்சு மற்றும் உபதேசங்களின் மீதும் கவனமுடையவனா இருக்கின்றான். அதுபோல கிருஷ்ணர் இருந்த காரணத்தினாலேயே குருஷேத்திர யுத்த களம் முக்கியத்துவம் பெறுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்னவென்பதற்கு இதுவே சுருக்கமான விளக்கமாகும். புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் குருஷேத்திர யுத்த களத்திற்கு பக்தர்கள் என முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஒருவன் நிச்சயம் தவறாகவே புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது ஆர்வமுடைய ஒருவன் அவரது பல்வேறு நிலைகள் மற்றும் செயல்களின் மீதும் ஆர்வமுடையவனாகிறான். ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிர்த சிந்துவில் தூய பக்தனை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தின் சுருக்கம் அனைத்து உலகியல் பின்வருமாறிலிருந்தும் மாதாஜி பின்வருமாறு அவரை தொண்டு நலம் பயப்பதாகவும் கிருஷ்ணருடன் எப்போதும் தொடர்புடையதாகவும் இருக்கும். இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயலின் தொடர்புடையதாகவும் தூய்மையை காத்து கொள்ள ஒருவன் அனைத்து உலகியல் இச்சைகளிலிருந்தும் தத்துவார்த்த பூகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாய் இருத்தல் வேண்டும். பகவானுக்குரியது பகவானுக்குரிய தொண்டை தவிர பிறவற்றின் மீது கொள்ளும் ஆசை உலகியல் ஆசையாகும். அதுபோல தத்துவார்த்த யூகம், அதுக்கப்புறம் தத்துவார்த்த பக்கத்துல என்னங்க யூகம் என்பது ஒரு வகையான யூகமாகும். அது இறுதியில் சூன்யவாதம். அப்புறம் பக்கத்துல என்னங்க மாதாஜி?
அவரது அவரை அவரை அவர் அவரை அருவவாதத்தில் அவரை அருவாதத்திலிருந்து சென்று முடிகிறது. இம்முடிவு கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனுக்கு பயனற்றதாகும். தத்துவார்த்த யூகத்தின் மூலம் அது பக்கத்துல என்னங்க மாதாஜி? வாசுதேவ கிருஷ்ணரை வழிபடும் முடிவிற்கு ஒருவன் வருவது மிக மிக அரிதாகும். அது பக்கத்துல என்னங்க மாதாஜி? இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகின்றது. இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகின்றது. அதனால் தத்துவார்த்த யூகத்தில் இறுதி முடிவாக கிருஷ்ணரே இருத்தல் வேண்டும். கிருஷ்ணரே எல்லாவற்றையும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் இருக்கின்றார் என்று ஒருவன் அவரை சரணடைதல் வேண்டும். இந்த சிறிது லட்சியம் அடைய ரொம்ப லைட்டா இருக்கு, படிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப என்ன ஒரு மாதிரி ஜெனரல் இதுதான் இல்லையா, ஒண்ணும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் பக்தி தொண்டு என்பதற்கு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் உன்னத என்பதற்கு சாதகமாக இருக்கும். அதான் இப்ப நம்ம அந்த ஸ்லோகத்தை அப்படி இருந்தது. அவருக்கு என்ன பிடிக்குமோ, அவருக்கு ஃபேவரபிளா என்ன பண்ணணுமோ, அவருக்கு எது பண்ணினா அவருக்கு பிடிக்குமோ அதை நம்ம பண்ணணும். பகவானுக்கு கிருஷ்ணரின் உன்னத இன்பத்திற்கு சாதகமாக இருக்கும் கிருஷ்ண உணர்வு செயல்களை நிறைவேற்றுவது என்று பொருளாகும். அவ்வாறின்றி பகவானின் உன்னத நலத்திற்கு பாதகமான செயல்கள் அந்த மாதிரி பண்ணோம்னா பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டா. சான்றாக என்னது நிறைய பேர் பகவானை நினைத்தான். கம்சன்னு நினைச்சான், அவ அம்மா அப்பாவும் நினைச்சாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இவெல்லாம் ஓப்பியர்கள் நினைச்சாங்க. டிஃபரன்ஸ் என்னது? இவா கம்சன் அந்த மாதிரி அரக்கிகள்லாம் என்னது, அவனை ஒழிக்கணும், கிருஷ்ணரை ஒழிக்கணும் அந்த மாதிரி நினைச்சாங்க. அதெல்லாம் அப்போ பகவானை நினைச்சாங்க அப்படி சொல்ல முடியாது. சோ அந்த மாதிரி அதை எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. சான்றாக அசுரர்களான ராவணன், கம்சன், இரணிகசிபு போன்றவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ணரை சிந்தித்துக் கொண்டிருந்தனர். ஆனா இது எந்த மாதிரி சிந்தித்தார்கள்? அவரை அழிக்கணும் அப்படின்னு. ஆனால் அவர்கள் அவரை தங்கள் பகைவராக சிந்தித்தனர். இந்த மாதிரி எல்லாம் வியூஸ் கிடையாது. இவ்வாறான சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்? பகவானுக்கு சாதகமா என்னெல்லாம் அவருக்கு என்ன வேணுமோ அது போல நம்ம நினைத்து அந்த மாதிரி பகவானை இல்ல நான்லாம் அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு என்ன சாப்பிட பிடிக்குமோ அது பண்ணாலே போறோம். பகவானுக்கு வெளியில இருந்து உள்ள ஃபுட் எல்லாம் நம்ம ஆஃபர் பண்ணாலும் ஏத்துக்க மாட்டார். நம்ம திருப்திக்கு வேணா இந்த கேக் வச்சேன், பிஸ்கட் வச்சேன், பிரெட் வச்சேன்னு வேணா நம்ம திருப்திக்கு இல்ல நான் நூடுல்ஸ் பண்ணேன். நூடுல்ஸ் எல்லாம் வைக்கவே கூடாது. நூடுல்ஸ் எல்லாம் வெளியில அப்படி பார்த்தா யாரும் அதை ஆர்கியூ பண்ண, நம்ம கிளாஸ்ல ஆர்கியூ இல்ல சொன்னாங்க, ரவியும் வெளியில இருந்து தானே வாங்குறது, ஆனா அதுல உப்புமா பண்ணி எல்லாம் வைக்கணும், பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணலாம். அதே மாதிரி தானே நூடுல்ஸ் அப்படின்னா. யாரு சொன்னா எனக்கு நினைவில்லை. கரெக்ட் தான். பட் நூடுல்ஸ்ல எப்படி எல்லாம் பண்றாங்க தெரியாது, யாரெல்லாம் எப்படி பண்றாங்க தெரியாது, அதெல்லாம் வைக்க கூடாது. பகவான் என்ன கேட்டிருக்காரோ அந்த மாதிரி அவருக்கு சாதகமா அவருக்கு பிடிக்கிற போல ஆஃபர் பண்ணோம்னாக்கா then he will accept. சோ அருவவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது அணிகலன்கள் மற்றும் லீலைகளிலிருந்து பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். அவருடைய லீலைகள்லாம் பெரிய நமக்கெல்லாம் எப்படின்னு நாம ரூப அவருடைய லீலைகள் எல்லாமே பகவான் தான், ஒன்னும் இது டிஃபரன்ஸ் கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம். எல்லாமே பகவானுடைய அருள் அப்படின்னு நினைச்சு நம்ம பகவானை போற்றுவோம். ஆனா அவங்களுக்கு அப்படி இல்லை. பகவானே ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேர் இஸ் நோ உருவம் இல்லாதவதான் அவ கடவுளா நினைக்கிறாங்க. அதான் அருவவாதிகள்னு. அப்புறம் லீலைகள் வேற, அது வேற, அதெல்லாம் இன்னும் யாரோ கட்டுக்கதை பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி வேணா சொல்லுவாங்களா இருக்கும். சோ அணிகலன்கள் இதெல்லாமே அவங்களுக்கு டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அந்த மாதிரி பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பகவத்கீதை யுத்தக்களமான குருக்ஷேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருவவாதிகள் என்ன பண்றாங்க? கிருஷ்ணனுக்குத்தான் முக்கியத்துவமே ஒழிய குருக்ஷேத்திரத்துக்கு பெரிய அதெல்லாம் அது என்ன சோவாட், எங்க அவர் என்னது பகவத்கீதை சொன்னா என்ன இல்லையா? அது கிருஷ்ணன் அர்ஜுனுக்கு எங்க உபதேசம் பண்ணானு, அது யுத்த காலத்துல பண்ணானு வேற எங்கேயோ பண்ணானு, உபதேசம் அப்படிம்பாங்க. அந்த உபதேசத்துக்கு அந்த பகவத்கீதை மாத்திரம் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை. அவர் எங்க இருந்தார், எப்படி நின்னார், என்னெல்லாம் போட்டுக்கிறாரு, யாருக்கிட்ட பேசுறாரு, இதெல்லாமே நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். சோ குருக்ஷேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருவவாதிகள் கிருஷ்ணனுக்கு தான் முக்கியத்துவமே தவிர குருக்ஷேத்திரத்துக்கு அன்று என்று கூறுவர். குருக்ஷேத்திரம் என்றும் யுத்த களத்தை பொறுத்த மட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவம் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கறிவர். நமக்கு தெரியும் அப்படி யுத்த களத்துல என்னதான் இருக்கு, ஒன்னும் கிடையாது, இம்பார்ட்டன்ஸ்ல. இருந்தாலும் அவருடைய நடந்த இடம், அவரோட கைப்பட்ட இடம், கால்பட்ட இடம் சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் போட்டுருவோம். ஆனா அவர் வேற அந்த அருவவாதிகளுக்கு அந்த மாதிரி கிடையாது. சோ நமக்கு தெரியும் இது யுத்த களத்தை பொறுத்த மட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவம் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கறிவர். எனினும் கிருஷ்ணா என்பதற்கு கிருஷ்ணன் மட்டுமே பொருள் இல்லை, கிருஷ்ணர் கூட சம்பந்தப்பட்ட எல்லாமே. அவர் கூட யாரு கோபிகள் இருக்காளோ, எஸ் அதுவும் இம்பார்ட்டன்ட். எல்லாம் வரும்போது என்னது எல்லா படைகளையும் சேர்ந்துதான் வந்திருக்காங்க.
அவங்க எல்லாம் நீ வந்து மரமா போ, நீ வந்து இதா போ, நான் எல்லாம் இப்போ அவதாரம் எடுத்துன்னு வரேன். அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணும், ஒப்பர்கள் கோப்பிகள் உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்குறேன். யூர் ஆல் பிகமிங் லைக் திஸ் எல்லாம் டிராமா செட்டப் பண்ணியாச்சு. இங்க நான் அவதாரம் எடுக்க போறேன், நீங்க எல்லாம் இந்த மாதிரி வேலை பண்ணணும், நீங்க இந்த மாதிரி இது என்னது ரூபம் எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காரு அவர். சோ அருவவாதிகள் இது கீழே வந்துட்டோமே. கிருஷ்ணர் என்பதற்கு கிருஷ்ணர் மட்டுமே பொருள் இல்லை என்பதையும் கூட அவர்கள் நன்கறிவர். அவர் எப்பொழுதும் தமது துணைவர்களுடன் அணிகலன்களுடனுமே இருக்கின்றனர். உதாரணமாக ஒருவன் ஆயுத பணியான அந்த மனிதனுக்கு உண்ண ஏதேனும் கொடு. ஆயுத பணியான அந்த மனிதனுக்கு, யாரு ஆயுத பணி பண்றானோ அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடு என்று கூறினால் அந்த மனிதனான அந்த மனிதன் தான் உண்கிறானே அவைய அவனது ஆயுதங்கள் இல்லை. அது போல ஆயுதம் பண்றவன் ஷார்ட் பண்றவன் அப்படி சொல்லுவோம் இல்லையா நம்ம, கோல்ட் ஸ்மித், பிளாக் ஸ்மித்னா அந்த அயர்ன் அந்த இரும்பு இதெல்லாம் பண்றானே, ஒரு ஷேப் எல்லாம் கொடுத்த அதுக்கு வந்து இது பிளாக் ஸ்மித். கோல்டு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கோல்ட் ஸ்மித் அப்படி சொல்லுவோம். அவனுக்கு பேரு கோல்ட் ஸ்மித்னு, ஆனா அந்த கோல்டு ஏதாவது சாப்பிட போறதா அதுக்குதான் சொல்லுவாங்க. கோல்ட் ஸ்மித் வில் ஈட் சம்திங். அப்ப அது சாப்பிடுறது யாரு, அந்த மனிதன் தான். ஆனா அவனுக்கு பேரு தான் அந்த மாதிரி. சோ அந்த மனிதன் தான் உண்கிறானே ஒழிய அவனது ஆயுதங்கள் அல்ல. அது போல கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் கிருஷ்ணருடைய தொடர்புடைய குருக்ஷேத்திரம் போன்ற இடங்கள் மீதும் எல்லாம், அப்ப கிவ்ஸ் இம்பார்ட்டன்ஸ் எவ்ரிதிங், இடங்கள் மீதும் அணிகலன்கள் மீதும் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். அதற்காக அவன் ஏதேனும் ஒரு யுத்த களத்தின் மீது கவனம் வைப்பதில்லை. அவன் கிருஷ்ணா மீது அவரது பேச்சு மற்றும் உபதேசங்களின் மீதும் கவனமுடையவனாகவும் இருக்கின்றான். அதுபோல் கிருஷ்ணா இருந்த காரணத்தினாலேயே குருக்ஷேத்திர யுத்த களம் முக்கியத்துவம் பெறுகிறது. இட் இஸ் நாட் எனி ஆர்டினரி யுத்த களம். அங்க வந்து கிருஷ்ணர் இருந்ததுனாலதான் முக்கியத்துவம். ஏதோ ஒரு இது அந்த மாதிரி சொல்ல முடியாது. கிருஷ்ணர் இருந்திருக்கார், கிருஷ்ணர் அந்த ரதத்துல இருந்திருக்கார், அந்த இடத்துல வந்தார், பேசினார், அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து கிருஷ்ணர் இருக்கிறதுனால அந்த ஒரு இடத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரு பக்தர்கள் அந்த மாதிரி எண்ணுகிறோம். கிருஷ்ண உணர்வு என்னவென்பதற்கு இதுவே சுருக்கமான விளக்கமாகும். இதுதான் வந்து ஒரு கிருஷ்ண உணர்வு என்ன அர்த்தம், அவருடன் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே ஒரு மகத்துவம் நம்ம வந்து நினைக்கிறோம் பக்தர்கள். சோ இது வந்து புரிஞ்சு கொள்ளணும். இல்லை என்றால் குருக்ஷேத்திர யுத்த களத்திற்கு பக்தர்கள் ஏன் முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஒருவன் நிச்சயம் தவறாகவே புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது ஆர்வமுடைய ஒருவன் அவன் பல்வேறு லீலைகள் மற்றும் அவரது பல்வேறு லீலைகள் மற்றும் செயல்கள் மீது ஆர்வம் உடையவனாகிறான். அதனால்தான் பகவான் வந்து வேற என்னெல்லாம் லீலைகள் பண்ணினார், எங்கெல்லாம் போனார் வந்தார்லாம் நம்ம வந்து கேட்டு எல்லாம் படிக்கிறோமே. So we are more interested பகவான் என்ன பண்ணினார், அவருடைய லீலைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம். ரூப கோஸ்வாமியால் பக்தி ரசாமிர்த சிந்துவில் தூய பக்தனை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தின் சுருக்கம் பின்வருமாறு. அவரது தொண்டு நலம் பயப்பதாகவும், கிருஷ்ணா கான்சியஸ் என்னெல்லாம் தொண்டு புரிஞ்சாலும் அது எப்படி இருக்கும், அவளுக்கு வந்து நலம் பயக்கும். இட் வில் பெனிஃபிட் ஹிம், அந்த மாதிரி இருக்கும். நலன் பயப்பதாகவும் கிருஷ்ணருடன் எப்பொழுதுமே தொடர்புடையதாகவும் இருக்கும். இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயலில் தூய்மையை காத்து கொள்ள ஒருவன் அனைத்து உலகிய இச்சைகளில் இருந்தும் எல்லாம் விடுதலை பெற வேண்டும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்னா என்னது, நேச்சுரலி அப்படி ஆயிட்டோம். இன்னைக்கு மத்தியானம் கூட எந்த நேரமும் கிருஷ்ணா கான்சியஸ், எந்த நேரமும் கிளாஸ் தான். நான் எவ்வளவு சீரியல் பார்த்திருப்போம் இந்த நேரத்துல, எவ்வளவு டைம் வெளியில சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்திட்டு வந்திருக்கலாம், ஏதோ பண்ணிருக்கலாம், இந்த ஒண்ணு இல்லையா போன்லயாவது பேசிருக்கலாம். என்ன சித்தி என்ன பண்ணீங்க, என்ன அம்மா என்ன பண்ணீங்க, ஏதோ யார்கிட்டயாவது அரட்டி அடிச்சிருப்போம். எல்லாம் நின்னு போச்சா? இப்ப கிளாஸ்ல வந்து யாரும் இம்பார்ட்டன்ட் கால் வந்தா கூட கட்டுதான், எல்லாம் ஒரே புகார் தான். எங்க வீட்டுல எல்லாம் கூட ரொம்ப புகார். எந்த நேரமும் நீ வந்து கிளாஸ் போன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டே, நீயாவே போன் பண்ண மாட்டேன், பண்ணினாலும் நீ எடுக்கிறது இல்ல. நல்ல பாதையில தான் இருக்கும், நம்ம ஒண்ணும் கெட்ட பாதையில. அவங்களுக்கே இப்ப புரிஞ்சு போயிடுது. அதே போல யாருக்கெல்லாம் இன்னும் புரிஞ்சுக்கலையோ, இன்னும் நீங்க வந்து பேபி ஸ்டெப்ல தான் இருக்கீங்க, எல்லாம் மொல்லமா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, ஒரு நல்லதான் பண்றா அப்படின்னா. சோ ஒருவன் நிச்சயமா தவறாக புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது அவன் பல்வேறு இது படிச்சோமே. ரூப கோஸ்வாமி பக்தி ரசம் பின்வருமாறு. ஓகே, கிருஷ்ணருடன் எப்பொழுதும் தொடர்புடையதாகவும் இருக்கும் இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயல்கள் தூய்மையை காத்து கொள்ள ஒருவன் அனைத்து உலகிய இச்சைகளிலிருந்தும் தத்துவ விவாத யுகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக இருக்கிறான். அப்ப நமக்கு வந்து தத்துவவாதிகள்கிட்டையும் நம்ம வந்து சம்பந்தம் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா தெரிஞ்சா மறிஞ்சா நம்ம எங்க இருக்கோம், இஸ்கானோட பக்தர்கள் சங்கத்துல தான் இருப்போம். அங்க என்ன என்னது அந்த அரூபவாதிகள்லாம் கிடையவே கிடையாது. இந்த வேற என்னது அந்த சூன்யவாதிகளும் கிடையாது. எல்லாம் பகவான் இருக்க, நம்மளாம் சேவகன், பகவானுக்கு சேவை புரியும். எது எடுத்தாலும் வந்து சேவா அப்படிதான் சொல்லுவேன். எது சாப்பிட்டாலும் அது பிரசாதம் தான் பேசுவோம். இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சாப்பாடு என்ன சமையல் தான் கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு என்ன பிரசாதம் சாப்பிட்டீங்களா அப்படின்பா. இவ்வளவு வீட்டுக்காரர் என்ன பண்றாங்கன்னு கேட்க மாட்டா. உங்க வீட்டு பிரபுஜி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்பாங்க. யாரும் ஹரே கிருஷ்ணா குட் மார்னிங் எல்லாம் கிடையவே கிடையாது. There is no good morning message at all.
என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னா இந்த இஸ்கான்ல யாரும் குட் மார்னிங்லாம் பண்ண மாட்டேன். ஒரு ஹரே கிருஷ்ணா தான். ஒரு வாயில என்ன ஒரு அப்படியே அதே போல குட் நைட் வந்து ஹரே கிருஷ்ணா, நாளைக்கு பார்க்கலாம். அது பர்த்டே வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணா கான்சியஸ் பர்த்டே, அந்த மாதிரி வேக்யூபுலரி எல்லாம் சேஞ்ச் ஆயிடுது. சோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நம்ம இப்போ இருக்கோம். எப்போ நமக்கு வந்து கிருஷ்ணரோட இதுல தான் இருப்போம் நம்ம. சோ கிருஷ்ணரோட எப்பொழுதும் தொடர்புடையதாக இருக்கும். இது போன்ற கிருஷ்ண உணர்வு செயல்கள் தூய்மையை காத்துக்கொள்ள ஒருவன் அனைத்து உலகியல் இச்சைகளிலிருந்தும் தத்துவார்த்த யுகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக இருத்தல் வேண்டும். அதான் பெறுகிறான், ஃபைனலி ஆயிடுறான். அப்படி பக்தனுக்குரிய பகவானுக்குரிய தொண்டை தவிர பிறவற்றின் மீது கொள்ளும் ஆசை உலகியல் ஆசையாகும். பகவானை தவிர வேற என்ன பண்ணாலும் என்னது, அது பகவான் மறந்த நிலையில தான் அவன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். பகவான் நினைச்சா அபோட்டன் பண்ணி பகவானுக்கு தான் சேவை புரியணும்னு சொல்லிட்டு அவன் அந்த மாதிரி பண்ணுவான். அது போல் தத்துவார்த்த யூகங்கள் என்பது ஒரு வகையான யூகம் தான். அது இறுதியில் சூன்யவாதம் அல்லது அருவவாதத்தில் சென்று முடிகிறது. இதெல்லாம் அருவவாதம், சூன்யவாதம், இதெல்லாமே இந்த டிபேட்டு இதெல்லாமே அங்கதான் போய் சேரும். ஏன்னா எனக்கு அது படிச்சேன், அந்த ஸ்கிரிப்சர்ல அது கொடுத்துருக்கு, இது கொடுத்துருக்கு சொல்லிட்டு ஏதோ வாக்கு சாமர்த்தியத்துல அவங்க ஜெயிப்பாங்களா இருக்கும். பட் அதுல இருக்கும் பக்திக்கு என்ன சம்பந்தம்? ஒண்ணுமே இல்லை. நம்ம பக்தி பண்ணோம்னா அதெல்லாம் தெரியாதுப்பா. எந்த ஸ்கிரிப்சர்ல இது இருக்கு தெரியாது. எங்க ஏதோ மாதாஜி சொல்றாங்க, அதை அப்படி கேட்டுனேன், இப்படிதான் பக்தி சொல்றாங்க, நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். 16 ரவுண்ட் சொன்னாங்க. சரி, என்னால இப்ப முடியாது, நான் ஒரு 4 ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் 2 மாசத்துல இன்னொரு 4 ரவுண்ட் எக்ஸ்ட்ரா பண்ணுவேன்னா இருக்கும். சிம்பிளா நம்ம வந்து இந்த இது பண்ணாலே திஸ் வில் ஹாவ் மோர் இஃபெக்ட் தேன் நான் ஸ்கிரிப்சர் படிச்சேன், ஸ்லோகா நல்லா படிச்சேன், எனக்கு மெடல் கொடுத்தாங்க, மாலை கொடுத்தாங்க. இதெல்லாம் இதை வந்து பௌதிக சம்பந்தமா அவர் ஆசைப்பட்டு அந்த மாதிரி இருக்கிறது தான். சோ ஒருவனுக்கு பயனற்றதாகும் தத்துவார்த்த யூகத்தின் மூலம் வாசுதேவ கிருஷ்ணரை வழிபடும் முடிவிற்கு ஒருவன் வருவது மிக மிக அரிதாகும். அந்த மாதிரி தத்துவவாதிகள்லாம் வந்து கிருஷ்ணருடைய உண்மையான பக்தர்கள் ஆக முடியாது. இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் தத்துவார்த்த யூகத்தில் இறுதி முடிவாக கிருஷ்ணரை இருத்தல் வேண்டும். தத்துவார்த்த யூகங்கள் எதுல முடியணும்? கிருஷ்ணர் அதுல முடிவு, இந்த மாதிரி முடிவு இருந்ததுன்னா ஏத்துக்கலாம். கிருஷ்ணரே எல்லாமாகவும் காரணங்களுக்கு எல்லாம் மூல காரணமாக இருக்கின்றார் என்று உணர்ந்துள்ள ஒருவன் அவரை சரணடைதல் வேண்டும். இது இறுதி லட்சியம். இங்கேன்னு படிக்கணும் இல்லையா? இந்த இறுதி லட்சியம் அடைய பெற்றதில். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? யாரெல்லாம் இருக்கா? மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? ஜானகிராமன் பிரபுஜி இருக்காரு, ஆனா இது படிக்க முடியாது. நீங்களே படிங்க, உங்களால முடியுமா பாருங்க. நான் புக் வச்சிருக்கேன் மாதாஜி. புக் படிச்சு. இல்லன்னா எனக்கும் கஷ்டம் தான் மாதாஜி, கண்ணு ஐ ப்ராப்ளம் தான் எனக்கும். கரெக்ட். நான் அதான் நினைச்சேன், நானே படிச்சு அது ஆயிடுச்சு. இது வரைக்கும் தான் இல்ல, இன்னும் இருக்கும். ஆயிடுத்தோம். நீங்க ஒரு படிச்சலன்னா ஆயிடும். ஒரு பேஜ் தான் இருக்கும். இப்ப நீங்க தத்துவா அந்த இது முடிச்சிட்டீங்களா மாதாஜி? இப்ப கர்மமா லாஸ்ட்ல அந்த வேர்டு மாதாஜி, இந்த இறுதி லட்சியம் அடைய பெற்றதெனில் பின்னர் தத்துவார்த்த யூகத்தின் முடிவு சூனியவாதம் அல்லது அருவவாதமாக இருந்ததால் அது பக்தியாகாது. கர்மம் அல்லது பலன் தரும் செயல்கள் சில சமயம் வைதீக சடங்குகளாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வைதீக சடங்குகளினால் ஈர்க்கப்பட்டோர் பலராவர். ஆனால் ஒருவன் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளாது வைதீக சடங்குகளில் மட்டுமே ஈர்ப்புடையவனாக இருந்தான் என்றால் கிருஷ்ண உணர்விற்கு அவனது செயல்கள் நலம் பயப்பதில்லை. உண்மையில் கிருஷ்ண உணர்வானது கேட்டல், ஓதுதல், நினைத்தல் முதலியவற்றின் அடிப்படையிலானதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9 வெவ்வேறு வழிமுறைகளில் விளக்கப்படுகின்றன. இவற்றை தவிர பிற செயல்கள் எவையும் கிருஷ்ண உணர்விற்கு பாதகமானவையே ஆகும். அதனால் ஒருவன் எப்பொழுதும் வீழ்ச்சிக்கு எதிராக தற்காத்து கொள்ள வேண்டும். சொல்லட்டுங்களா மத்தாஜாட்டும்? பக்திக்கான இந்த விளக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய இக்கர்மாதி பலன் தரும் செயல். இக்கர்மாதியில் அச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டினை எய்த முடியாது. துற்ற என்பதில் பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டிற்கு சாதகமானவை அல்ல. ஸ்ரீ ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்திலிருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பௌதீக சார்புகள் அனைத்திலிருந்தும் ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதீக மாசுக்களும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அவன் தனது புலன்களின் எஜமானரின்
தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும். ஆகையால் நமது புலன்களின் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது அது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலேயே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதாக ஈடுபடுத்தப்படும் பொழுது நமது செயல்கள் பக்தி என்று அழைக்கப்படுகிறது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளினால் மூடப்பட்டிருப்பவன் என்று குறிப்பிடுகிறான். மாறாக ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன். கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்றும் முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு என்பவற்றிற்காகவன்றி கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையுமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இது கஷ்டம் தான் படிக்கிறது. பட் ஒரு மாதிரி புரிஞ்சுடுது இல்லையா நமக்கு என்ன படிக்கிறோம்னு சொல்லிட்டு. இந்த இறுதி லட்சியம் அடைய பெற்றதெனில் அப்புறம் என்னது அந்த ஒரு இறுதி லட்சியம் என்னது? கிருஷ்ணரை அடையணும். அதுதான் நம்மளோட இறுதி லட்சியம். அதுக்கு வேண்டி நான் தத்துவத்தை பேசினேன். அப்புறம் என்னது தத்துவம்னா லாஜிக். A is equal to B, B is equal to C. அப்போ A is equal to C அப்படின்னு வாதாடுவோம். அந்த மாதிரி எல்லாம் தத்துவத்தை எல்லாம் பேசி எல்லாம் பகவான் எல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா அந்த மாதிரி பேசி அவரை சூன்யவாதி அதெல்லாம் அதுலதான் கொண்டு போய் விடும் நம்மள. என்னது எத்திஸ்ட் மாதிரி ஆயிடுவோம். நம்ம பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம ஏதோ ஒண்ணு அப்படின்னு நினைச்சுட்டு இப்ப அப்படி இல்லை இல்லையா? ஐயோ பகவான் இருக்கார், பகவானுக்கு அதை ஆஃபர் பண்ணுமே, காலையில பகவான் முகத்துல முழிக்கணுமே, ஏன்னா பகவான் நம்மளை எழுப்புறா போல நமக்கு ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்து இல்லையா? அந்த காலையில மங்களாரத்தி பாக்கலன்னா அப்படி ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆயிடுறோம் நம்ம. சோ அந்த லெவல்ல அவங்களுக்கு எல்லாம் வரவே வராது அது. ஓகே, இப்போ பெற்றதெனில் என்னது பின்னர் தத்துவவாத யுகத்தின் முடிவு சூன்யவாதம் அல்லது அருவவாதமாக இருந்தால் அது பக்தி ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பக்தி கிடையாது. கர்மம்னா என்னது? இது வேலை அல்லது பலந்தரும் செயல்கள் சில சமயம் வைதிக சடங்குகளாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. இப்போ வைதிகம் சில பேர்லாம் பூஜை இல்லை, எங்க வீட்டுல எல்லா வருஷம் இது பண்ணிதான் ஆகணும். என்ன பண்றீங்க? ஏதோ ஒண்ணு என்னது பொங்கல் வைக்கிறோம், அது பண்றோம், இது பண்றோம், அது பண்ணிட்டு இருக்கோம். ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம்? சம்திங் ஒரு இது பெரியவங்க பண்ணாங்க பண்றோம், ஓகே, பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பட் அதை பத்தி ஒண்ணுமே ஒரு நாலேஜ் இல்லாம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் உங்க வீட்டுல பண்ணாங்களா, இந்த வருஷம் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோம். அதே மாதிரி சபரிமலை நான் 35 டைம் போனேன், 42 டைம் போனேன். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு என்னது ஒரு ஃபெதர் ஆன் மை கேப் சொல்லுவோமே, அந்த மாதிரிதான். அதெல்லாம் வந்து பக்தியில வரவே வராது. அந்த பக்தியில பண்றவங்க இருக்காங்க, அதுல வந்து இந்த நம்பர் எல்லாம் வரவே வருது. நான் 42 டைம். அப்ப நம்ம வந்து கவுண்ட் பண்றோமே, அப்ப அது மாத்திரம் இப்ப அதுவும் கேட்கறாங்க. பகவான பேரு சொல்றதுக்கு என்ன எண்ணிக்கை வேணுமான்னு? அது பகவானை எண்ணறதுக்கு நம்ம போராது. நம்ம பகவானை நம்ம ஜபம் பண்றது போராதுன்னு சொல்றது நமக்கு தெரியறதுக்கு தான். நான் 4 மாலை பண்ணேன், போருமா? 4 மாலை பண்ண போருமா? இவ்வளவு கொடுத்திருக்காரு, எவ்வளவு வருடமா கொடுத்திருக்காரு. நம்ம படுத்தினாலும் உள்ள எல்லாம் எங்கின்னு இருக்கு, ஒண்ணும் இல்லைனாலும் ஒரு டைஜஷன் பவராவது இதாருது, ஒரு என்னது எல்லா பவரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் பகவானுடைய கிருபை எல்லாம முடியுமா? அவர் ஒரு ஸ்டாப் பண்ணா போற எல்லாம் நின்றுடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எவ்வளவு வருஷமா நம்ம பகவானுக்கு பண்ணாம இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். போராது, நம்ம பண்ணது போராது. அப்ப இன்னமும் பண்ணுங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாலையெல்லாம் வச்சு கவுண்ட் பண்ணி பகவானுடைய இது சொல்றோம். சோ என்னன்னாக்கா அல்டிமேட்லி பக்தி ஒன்றுதான் எப்பவுமே மேன்மையானது. அது வந்து சொல்றதுக்குதான் இதெல்லாம் வந்து இந்த தர்க்கம் பேசுறவா, யுகத்தினால பேசுறவா, அதெல்லாம் பக்தியே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. அப்ப சடங்குகள், இந்த மாதிரி வைதிக சடங்குகள் இதெல்லாமே என்னது? இதெல்லாமே கர்மம், பலந்தரும் செயல்கள் தான். இதனால என்ன கிடைக்கும்? புண்ணியம் டெஃபினட்டா கிடைக்கும். அப்படி நமக்கு அது வேண்டாமே. கர்மம் பண்ணி புண்ணியம் செயல்களும் பண்ண வேண்டாம். நம்ம ஏதோ பண்ணி நம்ம பாவ செயல்களும் பண்ண வேண்டாம். அப்புறம் என்னதான் பண்ணோம் அப்படின்னா, பகவானை நினைத்து எல்லாம் பண்ணும்போது என்னது? பாவமும் வராது, புண்ணியமும் வராது. சீதா நம்ம எங்க போயிட்டு இருப்போம்? பகவானுடைய இலக்குக்கு போயிட்டே இருப்போம். திரும்பி மறுபிறவி எடுக்க மாட்டோம். சோ அது வந்து அகர்ம லெவல்ல நம்ம எல்லா வேலையும் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணோம்? எல்லாமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம். எது சாப்பிட்டாலும் சரி, எது போட்டுனாலும் சரி, யாருக்காவது தானம் கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, தும்மினாலும் சரி, இருமினாலும் சரி, கிருஷ்ணா சொல்றது தும்மணும். இல்ல தும்மி முடிச்சப்புறமாவது கிருஷ்ணா சொல்லணும். எல்லாத்துக்கும் ஒரு கிருஷ்ணர் பேரு, கிருஷ்ணரை நினைத்து பண்ணும்போது என்னது? அதெல்லாம் நமக்கு வந்து பலந்தரும் செயல்களா ஆகாது. சோ குறிப்பிட்டுள்ள வைதிக சடங்குகளினால் ஈர்க்கப்படவோ என்னது பலராமரா என்னன்னே தெரியல. ஆனால் ஒருவன் கிருஷ்ணராக அறிந்து கொள்ளாது பலராமா
கொள்ளாது வைதிக சடங்குகளில் மட்டுமே பலராமர் கிருஷ்ணரை பத்தியும் இல்லை, பலராமரை பத்தியும் இல்லை, வைதிக சடங்குகள் தான். ஏன்னா எங்க வீட்டுல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு இது பண்ணி முடிக்கணும், எல்லா வருஷமும் இது பண்ணோம், அதை பண்றோம், எல்லா வருஷம் கூழ் வைக்கிறோம், கஞ்சி வைக்கிறோம், இல்ல ஏதோ ஒரு கோயிலுக்கு போறோம், அந்த குளத்துல குளிக்கிறோம், எவ்ரி இயர் வி டூ இட். அந்த மாதிரி வெறி சடங்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்திலேயே நம்ம பண்ணோம்னா அதெல்லாம் பக்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் ஒருவன் கிருஷ்ணரை ஒரு கிருஷ்ணரை அறிந்து கொள்ள முடியும். அறிந்து கொள்ளாத வைதிக சடங்குகளில் மட்டுமே மட்டுமே ஈடுபட்டவனாக இருந்தான் என்றால் கிருஷ்ண உணர்விற்கு அவனது செயல்கள் நலம் பயப்பதில்லை. உண்மையில் கிருஷ்ண உணர்வானது கேட்டல். இது அப்ப என்னது கிருஷ்ண உணர்வு? என்னது? அதெல்லாம் கேட்கணும். முதல்ல ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். நம்ம அதை படிக்கிறோம் இல்லையா, அந்த இதுலயே நம்ம ஸ்லோகத்திலேயே வருது. அது மாதிரி முதல்ல கேட்கணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணணும். கிளாஸ் அட்டன் பண்ண காதல் அப்படியே போயிட்டே இருக்கணும். அப்படி ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வருது இல்லைன்னா வரும். அதனால 18 days கிளாஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப அது பண்ண என்னாகும்? அது காதால கேட்டு அப்புறம் தான் வாயால சொல்ல வரும். அப்ப கேதல், ஓதுதல், நினைத்தல்ங்கிறது விஷ்ணு ஸ்மரணம். இதெல்லாம் அப்புறம் ஒரு படியா நம்ம வந்து முன்னேறிட்டு போவோம். நினைத்தல் முதலியவற்றின் அடிப்படைப்பில்லாததாகும். அதுதான் அடிப்படை. ஸ்ரீமத் பாகவதத்தில் 9 வெவ்வேறு வழிமுறைகளை விளக்கப்படுகின்றன. இவற்றை தவிர பிற செயல்கள் எவையும் கிருஷ்ண உணர்விற்கும் பாதகமான செயல்கள். இதெல்லாமே இதை தவிர வேற ஏதாவது பண்றோம்னா இது எல்லாமே பாதகமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அதனால் ஒருவன் எப்பொழுதுமே வீழ்ச்சிக்கு எதிராக தற்காத்து கொள்ள வேண்டும். அதனால எப்பவுமே எனி மோமெண்ட் நம்ம வந்து விழுந்துடுவோம். இந்த மோமெண்ட் யூ திங்க் இது வந்து சரியான பாதையில, இன்னைக்கு நான் கிளாஸ் போல அப்படின்னு, நாளைக்கு அதே தோணும், இல்ல இன்னைக்கு வேண்டாம், எனக்கு அந்த கிளாஸ் போயிருக்கேன், அப்ப இது வேண்டாம் அப்படி பழகிடும். அப்புறம் இது கிளாஸ் எதுக்கு வரணும்னு சொல்றதுன்னா காதால கேட்கறது. அதுவே நின்று போயிடுதுன்னா அப்புறம் எங்க ஆக்ஷனால் பண்ண போறோம்? காதால கேட்கலைனாக்கா டெஃபினட்டா வாயால சொல்ல வராது. வாயால சொல்லனா அப்புறம் எப்படி பகவானை நினைக்கிறது? சோ எல்லாம் தடைப்பட்டு போயிடுது. சோ அந்த மாதிரி அந்த வீழ்ச்சிக்கு ஒருவன் வந்து ஆளாகக்கூடாது. பக்திக்கான இந்த வழக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி அனாவிரதம், ஞான கர்மாதி அந்த மாதிரி வேர்டு கொடுத்திருக்காரு என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய கர்மாதி பலந்தரும் இச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டனாக எய்த முடியாது. பலவேறு துரா என்பதில் என்னன்னே புரிய தெரியுது. பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டிற்கு சாதகமானவை அல்ல. துறவு நினைக்கிறேன். துறவு என்பதில் பல்வேறு வடிவங்கள், தெரியல அது என்னன்னு தெரியும். சோ வாட் எவர், சோ எனிதிங் அதர் தன் பகவானுக்கு நம்ம சேவை புரியறத தவிர ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேற ஏதாவது பண்ணோம்னா அது எல்லாமே முரண்பாடுதான். அது எல்லாமே தடை கற்கள் தான், நமக்கு வந்து சாதகமானது அல்ல. பக்தி மார்க்கத்துல அது வந்து நம்மளை வந்து மேலுக்கு கொண்டு செல்லாது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்தில் இருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பௌதிக சார்பு அனைத்திலிருந்தும் ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். பௌதிக விஷயங்கள் அதே நான் திரும்பி சொல்லியிருக்கார். பௌதிக விஷயங்களே நம்ம விலகி இருக்கணும் அப்படின்னு. கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதிக மாசுக்களும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அப்ப என்னன்னா அது வந்து சிரமமே பட வேண்டாம். நம்ம இந்த இதுல மார்க்கத்தை வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா மெட்டீரியல் டிசைர்லாம் நமக்கு அப்படியே கம்மியா போயிடும். ஏன்னா நேரமே இருக்காது அதை பத்தி பேசவோ அதை பத்தி திங்க் பண்ணவோ நமக்கு நேரம் இருக்காது. எந்த நேரம் அந்த கிளாஸ் போனோம் இந்த கிளாஸ் போனோம் இதை பத்தியே தான் பேசின்னு இருப்போம். இதுலதான் நாட்டம் ஜாஸ்தி இருக்குமே தவிர பௌதிக விஷயங்கள்ல இருந்து நம்ம விலகியே இருப்போம். சோ அவன் தனது பலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். புலன்களின் மாதாஜி. என்ன மாதாஜி? புலன்கள் சொன்னேன். புலன்கள் அவனுடைய எல்லாம் சென்ஸ் ஆர்கன்ஸ், அதோட எல்லாம் யாரு அதிபதி? பகவான் தான். அவருக்கு வேண்டிதான் நம்ம வந்து இதுல எல்லாமே கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கே, எல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் பகவானை திருப்தி பண்றதுக்கு தான். காது என்ன பண்ணும்? பகவானை திருப்தி பண்றது, பஜன்ஸ் எல்லாம் கேட்கணும், ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கேட்கணும். கண்ணு பகவான் அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கணும். அப்ப எல்லாமே என்னது, இந்த அங்க அவயங்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். யூ ஹேவ் டு ஜஸ்ட் ஃபார் சர்விங் கிருஷ்ணா. அவர் அந்த மாதிரி உண்மையான இந்த எஜமானர் யாரு? அவருக்கு தான் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணோம். ஈடுபடும் பொழுது அது
பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. மதுவா இல்லை, சாரி, நமது பந்தப்பட்ட நிலை. நம்ம இப்ப எப்படி இருக்கோம்? கட்டுண்ட ஆத்மா இருக்கோம் இல்லையா? நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளையே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் பொழுது நமது செயல்கள் பக்தி என்றழைக்கப்பட்டுள்ளது. இப்ப நமக்கு கண்ணு காது மூக்கு இருக்கு, நம்மளை பாதுகாத்து நம்மளோட புலன்களை திருப்திப்படுத்த நம்ம ஈடுபட்டு இருக்கோம் இப்போதைக்கு. அப்ப அதையே ஒரு என்னது டைவர்ட் பண்ணி பகவானை திருப்திப்படுத்துறதுக்குள்ள செயல்கள் பண்ணினோம்னா அதுதான் பக்தின்னு ஈஸியா அதுக்கு ஒரு டெபினேஷன் கொடுத்தாச்சு. சோ நமக்கு சாப்பிடணும் கரெக்ட் தான். ஆனா பகவானுக்கு ஒரு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாமே, பிரசாதமா சாப்பிடலாமே. சோ அது நம்ம சாப்பிட்டா போலியும் இருக்கும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணா போலியும் இருக்கும். அப்புறம் என்ன ஆயிடும்னாக்கா 4 டைம் 10 டைம் வேணா அந்த மாதிரி பண்ணுவோம். எனக்கு இது சாப்பிடணும் இன்னைக்கு, இப்ப பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 11th டைம் 12th டைம்ல வரும்போது என்னது பகவானுக்கு பண்ணணும், அவ்வளவுதான். நம்ம சாப்பிடுறோமோ இல்லையா அது செகண்டரி ஆயிடும். அதெல்லாம் அவ்வளவு நாட்டம் போகாது. பகவானுக்கு கொடுக்கணும், பகவானுக்கு செய்யணும், பகவானை திருப்திப்படுத்தணும். அதுதான் பிரதானமா இருக்கும் நமக்கு. சோ எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோட அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் மூடப்பட்டிருப்பவன். சார்புகளினால மூடப்பட்டிருப்பான். சார்புனா என்ன மாதாஜி? சார்பு அவனை சார்ந்தது, அந்த சார்பு இப்ப நம்மள சார்ந்த சார்பு அந்த மாதிரி மூடப்பட்டிருக்கிறான் என்று கூறப்படுகிறான். அந்த குடும்பம் அந்த மாதிரி என்னுடையங்கிற அந்த மாதிரி. மாறாக ஒருவன் நான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ இனத்தையோ நாட்டையோ சேர்ந்தவன் அல்ல. நான் கிருஷ்ணனோட குழந்தைதான், நான் கிருஷ்ணரை தான் சார்ந்திருக்கேன். அந்த மாதிரி மட்டுமே நித்தியமா உறவுடையவன் என்றும் முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு என்றவற்றிற்காகவன்றி கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே இந்த குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையாகும். அப்பா படிச்சு முடிச்சேன். 8:15 ஆயிடுது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இன்னொரு சாப்டர் 2 இல்லையே, சாப்டர் 1 வேணுமே இல்லையா? எடுத்தேனே, என்னாச்சுப்பா? சாரி, ஸ்டாப் பண்றேன். ஓபன் பண்ணிருக்கேன் நினைச்சிருக்கேன். கிருஷ்ணா குருவாயிருப்பா. அதுல ஓப்பன் ஆயிடுச்சு. open with Edge, Microsoft Edge. இப்ப நான் ஷேர் பண்றேன். இப்ப யார் படிக்கிறது பாக்கி? இவர் படிக்கிறோம் இல்லையா? வர மாட்டேங்குது. சங்கர் நாராயண் பிரபுஜி இருக்காரா? படிக்கணும். பெருசா மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. யாரு படிக்கிறது பாக்கி? யாரோ படிக்கிறோம்னா படிங்க, இல்லாட்டா நான் படிச்சுனே போறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி நீங்க இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருக்கும். சிவகாமி மாதாஜி இருக்கா? விட்டாரா? பிரபுஜி போயிட்டா. ஒரு நிமிஷம். அப்புறம் இந்த மாதாஜி இருந்தா, சுபஸ்ரீ மாதாஜி போயிட்டாங்களா? ஓகே, நீங்க படிக்கிறீங்களா? நான் படிக்கவா மாதாஜி? இல்ல படிக்கிறாங்களா யாராவது? ஒரு நிமிஷம். சுபஸ்ரீ மாதாஜி இருக்கா? படிங்க. யாரு கேட்டாலும் இப்போ சிவகாமி படிங்க. நீங்க படிங்க, சுபஸ்ரீ மாதாஜி படிங்க. நான் இவரை தேடினேன், அவர் இருந்தாரே ஜானகிராமன் இருக்காரா? இருக்காரா மாதாஜி? இல்ல ஜானகிராமன் இருக்காரு பாரு மாதாஜி. என்ன மாதாஜி? ஜானகிராமன் சார் இருக்கிறார் பாருங்க. இல்லையே, அவர் போயிட்டார். ரொம்ப நேரமா நம்மளே படிச்சிருந்தோம். அது கண்ணுக்கு தெரியாம இருந்தது. அதனாலதான் நான் அதெல்லாம் முடியட்டும், அப்புறம் இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம் தான் வேணும். சிவகாமி மாதாஜி படிச்சிருவோம். தூய பக்தி தொண்டின் குணநலன்கள். ஸ்ரீமத் பாகவதம் இன்னும் கொஞ்சம் கீழே வைங்க மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 29ஆம்
29ஆம் 29ஆம் அத்தியாயம். ஸ்லோகம் 12-13 ஸ்ரீல கபிலதேவர் தமது அன்னைக்கு கூறிய அறிவுரையில் தூய பக்தி தொண்டிற்கான தன்மைகளை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். அன்புசால் அன்னையே, உலக இச்சைகளோ அல்லது தத்துவார்த்த யூகமோ இன்றி தமது மனங்களை எப்போதும் எனது தொண்டில் ஈடுபடுத்தும் எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபடும் ஒன்றை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்டுப் பெறுவதில் ஆர்வமுடையவர்கள் அல்லர். அவர்கள் என்னோடு என் உரையுளில் வாழ்வதை கூட வேண்டுவதில்லை. பகவானோடு ஒருங்கிணைதல், பரமபுருஷ பகவானுடன் அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது, பகவானின் அதே தன்மைகளை பெறுவது, பகவானிடமுள்ள அதே செல்வங்களை பெற்று மகிழ்வது மற்றும் பகவானின் துணைவனாக வாழ்வது என்பன 5 வகை முக்தியாகும். புலனின்பத்தை துறந்த ஒரு பக்தன் இந்த 5 வகையான முக்திகளை கூட விரும்புவதில்லை. அவன் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதிலேயே திருப்தி, மனநிறைவு அடைகிறான். இதுவே தூய பக்தியின் தன்மையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கபிலதேவரின் மேற்கூற்றில் தூய பக்தனின் உண்மை நிலையும் பக்தி தொண்டின் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகின்றன. பக்தி தொண்டின் பிற பண்புகள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பல்வேறு சாஸ்திரங்களுக்குள்ள ஆதாரங்களை கொண்டு விளக்கப்படுகின்றன. அவர் குறிப்பிடும் தூய பக்தி தொண்டிற்கு உரிய 6 பண்புகள் பின்வருமாறு. 1. தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதீக துன்பங்களிலிருந்தும் உடனே விடுதலை அளிக்கிறது. 2. தூய பக்தி தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்கின்றது. 3. தூய பக்தி தொண்டு தானே ஒருவனை உன்னத இன்பத்தில் ஆழ்த்துகிறது. 4. தூய பக்தி தொண்டு அரிதாகவே எய்தப்படுகிறது. 5. தூய பக்தி தொண்டுடையோர் முக்திக்கான கருத்தை கூட இகழ்ச்சியாக கருதுகின்றனர். 6. தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை வயப்படுத்துவதற்குரிய ஒரே வழியாகும். கிருஷ்ணர் எல்லோரையும் வயப்படுத்துவர் ஆவார். ஆனால் தூய பக்தி தொண்டு அவரையே வயப்படுத்துகிறது. இதன் பொருள் தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை விட உன்னத ஆற்றல் மிக்கதாகும். ஏனென்றால் அது கிருஷ்ணனின் அகச்சக்தியாக விளங்குகிறது. படிக்குமா மாதாஜி? போர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல நம்ம நோட்ஸ் எழுதிக்கலாம். இப்ப ஏதாவது பாயிண்ட்ஸ் வந்தா நீ எழுதிக்கலாம். இப்ப இந்த 5 வகையான முக்தி இருக்கு இல்லையா, அதோட இன்னும் வரும், பின்னாடி வரும். அதுக்கு வந்து பேரெல்லாம் வருது. சாஷ்டி, சாரூபிய, அப்படிலாம் வரும். அந்த மாதிரி வரும்போது நீங்க எழுதி வச்சுக்கலாம். அது ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருப்பா. சோ என்னது தூய பக்தி தொண்டின் குணன் நலன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். சாப்டர் 1 ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 29வது அம்மாவதுக்கு படிச்சுட்டோம். நம்ம படிச்சு முடிச்சுட்டோம். அதை 5வது கேண்டோல இருக்கோம். நாங்க 29ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 12-13 என்னது கபிலதேவர் அன்னைக்கு அறிவுரை கூறுறார். அதுல வந்து தூய பக்தி தொண்டிற்கான தன்மைகளை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். என்ன சொல்றார்? உலக இச்சைகளோ அல்லது தத்துவார்த்த யூகமோ இன்றி தனது மனங்களை எப்போதும் எனது தொண்டில் ஈடுபடுத்தும் எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபடும் ஒன்றை தவிர வேற எதையும் என்னிடம் கேட்டு பெறுவதில் ஆர்வம் உடையவர்கள் அல்லர். அதுல இருந்து என்ன தெரிகிறது? பக்தர்களா இருக்கிறது தான் நல்லது. நிறைய விஷயத்த நம்ம பார்த்தாலே தெரியும். வந்து யோகா பண்ணேன், அதனால எனக்கு வந்து யோகாங்கிறது என்னது, இந்த இது வந்து ஞான யோகா கிடையாது. ஞான யோகா வந்து ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் தான். இது வந்து யோக பயிற்சி. யோகா பண்றது வந்து கர்மால வரும். சோ இந்த மாதிரி யோக பயிற்சி பண்ணேன், அதனால பக்தி பெருகி நான் வந்து பகவானை அடைந்தேன். தெரியல. நிறைய நாலேஜ் படிச்சேன், நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் தெரியும், காணா பாடமா தெரியும், எனக்கு எல்லாம் ஸ்லோகாலாம் நல்லா தெரியும். கிடையாது. யூ கேன் நாட் கோ நியர் த காட். உங்களுக்கு போகலாம், பிரம்மன் இருக்கிற பிளாட்ஃபார்ம் வரைக்கும் போகலாம். ஆனா தூய பக்தி தொண்டு பகவானை அன்பாக, எனக்கு ஒன்னும் ஸ்லோகம் தெரியாது, ஆனா மனசார எனக்கு வந்து தொண்டு புரியறதுக்கு நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா அதுதான் நம்மளை வந்து கொண்டு செல்லுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கிரிப்சர்ல எவிடன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதுலயும் அந்த மாதிரி கொடுத்திருக்கு. இதுல பாகவதம் 3ஆம் காண்டத்துல அந்த மாதிரி கொடுத்திருக்கு. அது வந்து யாரு? கபிலதேவர் வந்து அவன் அம்மாக்கே வந்து அறிவுரை கூறுறார். வேற எதையும் என்னிடம் கேட்டு பெறுவதில் ஆர்வம் உடையவர்கள் அல்ல. வேற ஏதாவது கேட்கறாங்களா? இப்போ பக்தர்கள் வேற என்ன கேட்பாங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஒன்ன வந்து இது என்னது, பகவானை அடையணும்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு ஆசை இல்லை. பகவானுக்கு தொண்டு புரியணும், அது நான் எங்க இருந்தாலும் தொண்டு புரியணும், அதுதான் வந்து ஆர்வமே தவிர அவர்கள் வேற ஒண்ணுமே கேட்டு பெறுவதில் அவர்கள் ஆர்வம் உடையவர்களாக இருக்கிறது இல்லை. அவர்கள் என்னோடு என் உரையுளில் வாழ்வதை கூட வேண்டுவதில்லை. என் கூட இருக்கணும்னு கூட அவங்க வந்து வேண்ட மாட்டாங்க அப்படின்னு. சோ பகவானோட ஒருங்கிணைந்தல் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கு. பரமபுருஷ பகவானுடன் அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது, அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
வரும் பின்னாடி வரும். இருக்கெல்லாம் இப்ப அதெல்லாம் மறந்து போயிட்டேன். இங்க எழுதியிருக்கேன் ஒரே நிமிஷம். புக்கே இங்க இருக்கு, இந்த கீபோர்டு புக்லயே எழுதியிருக்கேன். நான் அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருந்தேன். அது எங்க இங்க இருக்கு. சாரூபியம் சாமீபியம். இந்த அவரோட கூட இருக்கிறது வந்து சாமீபியம், சாமீபிய பக்தி. பக்தி லீலாவதாரம் சாயுஜ்ய. பக்தி கம்ஸ் ஃப்ரம் ஹ்லாதினி சக்தி ஆஃப் த லார்ட் விச் ஹி பெஸ்ட். எங்கேயோ நான் படிக்கும் போதோ கேட்கும் போதோ எழுதி வச்சுட்டேன். சாயுஜ்யம். ஓகே, இல்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன, பரமபுருஷ பகவானுடன் அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது. அதுக்கு என்ன பேரு? சாலோக்கிய. இங்க நான் ரெண்டாவது எழுதியிருக்கேன். பட் நான் அந்த மாதிரி கேட்கும் போது அது ரெண்டாவது வந்தது. அது ஒரு பகவானு கூட நான் இருக்கணும், பகவானுடைய உலகத்துல நான் பகவான் கூட வாழணும், அந்த மாதிரி ஒரு முக்தி தேடுறோம். என்னது அதுக்கு பேரு? சாலோக்கிய முக்தி. அப்புறம் என்னது? பகவானின் அதே தன்மைகளை பெறுவது. பகவானுக்கு என்னெல்லாம் ஒரு ஆற்றல் இருக்கோ அதெல்லாம் எனக்கு இருக்கணும். அதுக்கு என்னது? சாயுஜ்யம் முக்தி. அப்புறம் இப்ப அவசரமா எழுதி எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம திரும்பி வரும், இதெல்லாம் திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பகவானிடம் உள்ள அதே செல்வங்களை பெற்று மகிழ்வது. பகவான்கிட்ட எவ்வளவு அப்புலன்ஸ் இருக்கு, அவர்கிட்ட அவ்வளவு நாலேஜ் இருக்கு, அவ்வளவு என்னது அழகு இருக்கு, அவர்கிட்ட அவ்வளவு என்னது பலம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு வேணும்னா சாஷ்டி. பகவானின் அப்புறம் எங்க செல்வங்களை பெற்று மகிழ்வது அந்த மாதிரி. அப்புறம் மற்றும் பகவானின் துணைவனாக வாழ்வது. அதுக்கு என்னது? சாமீபியம். பகவான் பக்கத்தே இருக்கணும். சமீபமா. சமீபம் தான் அப்படி கூட பகவானுக்கு துணைவனாக வாழ்வது என்பது 5 வகையா முக்தி ஆகும். இதெல்லாம் இந்த மாதிரி கூட அவங்க வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. பக்தர்களுக்கு என்னது? தொண்டு புரியணும். உங்ககிட்ட ரொம்ப சிம்பிள். அதுதான். புலனின்பத்தை துறந்த ஒரு பக்தன் இந்த 5 வகையான முக்திகளையும் கூட விரும்புவதில்லை. அவன் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதிலேயே திருப்தி மன நிறைவு அடைகிறான். அப்ப பகவான் என்ன கேட்போம்? ஒண்ணு கேட்க மாட்டான். இதுவே தூய பக்தியின் தன்மையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கபில தேவரின் மேற்படி. ஹரே கிருஷ்ணா. மாமி மதாஜி மியூட் பண்றா, சத்தம் வருது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கபிலதேவரின் மேற்படி கூற்றில் தூய பக்தனின் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்றார். உண்மை நிலையும் பக்தி தொண்டின் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகின்றன. பக்தி தொண்டின் பிற பண்புகள் சில ரூப கோஸ்வாமி பல்வேறு சாஸ்திரங்களில் ஆதாரங்களை கொண்டு விளக்கப்படுகின்றன. அதெல்லாம் என்னது? 6 பண்புகள். என்னது? தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதிக இன்பங்களிலிருந்தும் உடனே விடுதலை அளிக்கிறது. அது தெரியாது நமக்கு, தூய பக்தியான தெரியாது. இஸ்கான் ஹஸ் மேட் தட் பாசிபிள். அட்லீஸ்ட் கன்சர்ன் என்னை பொறுத்த மட்டும் அது ஆயிடுத்து. அப்படி பௌதிக விஷயத்துல ஒண்ணுமே நேரம் இல்லை. மெயினா அதுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது அந்த மாதிரி இருக்கு. நேரம் இல்லாம ஆயிடுது. அப்ப அதுல உள்ள இன்ட்ரெஸ்டே போயிடுது. சோ எல்லா விதமான இந்த மாதிரி பக்தி தொண்டு எல்லா பௌதிக விஷயம் துன்பம்னு விஷயம், அது துன்பம் நிறைந்த விஷயங்கள் தான் இருக்கும். அதுல இருந்தே உடனே நமக்கு விடுதலை அளிக்கிறது. அதாவது துன்பம் இருந்தா அதுல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தூய பக்தி தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்கின்றன. எல்லாம் நமக்கு நன்மைதான் வரும். அப்படி அதே போல தூய பக்தி தொண்டினது தானே ஒருவனை உன்னத இன்பத்தில் ஆழ்த்துகிறது. நம்ம ஒன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நம்ம இன்பத்தை தேடின்னு போக வேண்டாம். நான் ஐபோன் வாங்கின இன்பம், நான் பெரிய வீடு வாங்கின இன்பம், நான் பட்டுப்புடவை வாங்கின இன்பமும் வேண்டவே வேண்டாம். அதுவே ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஜபம் பண்ண ஒரு மாதிரி நல்ல ஃபீலிங் வந்துடும். தெரியவே தெரியாது. முதல்ல ஜபம் பண்றதுக்கு அவ்வளவு அழுதுன்னு இருந்தோம். காலையில எழுந்துக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. இப்ப காலையில எழுந்துக்க முடியாதா? எழுந்துட்டேன், இன்னைக்கு நான் எழுந்துட்டேன். யாரோ கூட சொன்னாலே அன்னைக்கு ஃபுல் டே எனக்கு ரொம்ப ஹாப்பியா. அந்த மாதிரி இப்போ இல்ல. 6 AM வந்துட்டு இருந்தாங்க. 2 நாளா போன் பண்றாங்க. நான் ஏதோ கிளாஸ்ல அப்பதான் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ கிளாஸ்ல இருப்பேன். அவங்க போன் பண்றாங்க. நேத்து பண்ணாங்க, இன்னைக்கு பண்ணாங்க. ஒரு நாள் விட்டு ட்ரை பண்ணிடுறேன். நானாவது திருப்பி பண்ணாலே மறந்து போயிடுறது. இப்ப இது படிக்கும் போது நினைவு வருது. சோ அந்த மாதாஜி சொன்னாங்க, நான் வந்து இஸ்கான் இல்ல, அவங்க ஜஸ்ட் நடுவுல தான் ஜாயின் பண்ணாங்க. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க ஜபா சொல்றீங்க இல்லையா? இப்ப நான் ஜபா ஒரு 2 ரவுண்ட் தான் பண்றேன். அந்த ஹோல் டே ஐ ஃபீல் வெரி எனர்ஜெட்டிக் அப்படின்னா. ஓ அப்படியா? அப்ப திரும்பி 18 days பண்ணுங்க அப்படின்னு. நமக்கு என்ன, வரவங்களை எல்லாம் 18 days கோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. சோ என்னன்னா அந்த ஆனந்தம் வந்து அவ பண்ணும்போதுதான் அந்த ஆனந்தத்தை வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். சோ தூய அப்ப என்னது? பக்தர்கள் என்னது? தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பமாக இருக்கிறது. தூய பக்தி தொண்டு தானே ஒருவனை உன்னத இன்பத்தில், அது ஆட்டோமேட்டிக்கா அந்த பாதையிலேயே என்னது இன்பம் கூட அவன் வந்து காண ஆரம்பிச்சு விடுறான். தூய பக்தி தொண்டு அரிதாகவே எய்தப்படுகிறது, எல்லாராலையும் வராது. அதனாலதான் நம்ம பார்க்கலாம் 18 days பண்றோம், எல்லாரும் L2க்கு வராங்களா? இல்லை. நிறைய பேர் இன்னைக்கு வேண்டாம், நான் அப்புறமா பார்க்கலாம், இன்னும் இல்ல அடுத்த மாசம் பார்க்கலாம், இந்த மாசம் என்னால முடியாது. என்னவோ நம்ம அவங்ககிட்ட என்னவோ எழுதி வாங்குற போல, சொத்து எழுதி வாங்குற போல அவங்க அவ்வளவு ஹெசிடேட் பண்ணுவாங்க. உங்களோட நல்லதுக்கு தான் சொல்றோம்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது, ஹாஷாவும் சொல்ல முடியாது. ஆனா அது வந்து டேரிங்கா நம்ம வந்துட்டோம்னா then we had it. நமக்கு நல்ல ஒரு இது பாதை தெரிஞ்சுப்படுத்தின. தூய பக்தி தொண்டு அரிதாகவே எய்தப்படுகிறது. அப்ப நம்ம எல்லாம் என்ன, அரிதிலும் அரிது நம்ம தான் அந்த பாதையில தான் இருக்கோம் நம்ம.
அப்புறம் என்ன சொல்றார்? தூய பக்தி தொண்டுடையோர் முக்திக்கான கருத்தினை கூட இகழ்ச்சியாக கருதுகிறார். அப்ப எனக்கு என்ன, நீ இவ்வளவு பண்றியே, உனக்கு என்ன முக்தி வேணுமா கேட்டா, அது யாரு கேட்டா? நான் முக்தி எல்லாம் கூட கேட்கல, எனக்கு பகவானை சேவை பண்ணணும், அது நான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு உன்னுடைய உலகத்துக்கு கூட நீ கொண்டு போன, எனக்கு இதே பிறப்பு போறோம், நான் உனக்கு சேவை பண்ணிட்டே இருக்கேன், கடவுளை எனக்கு அந்த பாக்கியம் மாத்திரம் கொடு, உங்களுக்கு சேவை பண்ணணும், உங்களுடைய ஜப்பா பண்ணணும். அதுலயே அவன் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கான். தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை பயப்படுத்துவதற்குரிய ஒரே வழியாகும். பகவான் எதுல மயங்குறார்? மகுடம் சாத்தினா கோல்டு பிளேட்டட் ஃபுல் இதெல்லாம் கவச்சம் கட்டு அதுல எல்லாம் மயங்க மாட்டார். நான் அப்புறம் நிறைய இதெல்லாம் கொடுத்தேனே, டொனேஷன் கொடுத்தேன், அதெல்லாம் மயங்கினேன், அதுல எல்லாம் மயங்க மாட்டார். நீ தூய பக்தியோட ஒரு தண்ணி கிளாஸ் வைக்கிற இல்லையா, டெய்லி தண்ணி வைக்கிற, நீ உங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல, அவ்வளவு ஏழை நீ, அப்போ நீ என்ன மறக்காம நீ தண்ணியாவது ஒரு துளசி இலையை போட்டு தண்ணி வைக்கிற பாரு, எனக்கு அதுதான் அமிர்தம். அந்த மாதிரி அவருக்கு தோணுமா? இந்த விதுராணியோட நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்டோரி, அடிக்கடி அந்த ஸ்டோரி நினைவு வரும். அவ பழத்தோல் கொடுத்துட்டே பயப்படுத்திட்டார். பகவான் பயப்பட்டுட்டார். சோ அவர் அது ஒரு டேஸ்ட் இதெல்லாம் பார்க்க, நீ இந்த மாதிரி அன்போடு தொண்டு புரியறாய், அதுலதான் அவர் he gets mesmerized. சோ கிருஷ்ணர் எல்லோரையும் பயப்படுத்துபவர் ஆவார். ஆனால் தூய பக்தி தொண்டு அவரையே பயப்படுத்துகிறது. இதன் பொருள் தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரை விட உன்னத ஆற்றல் மிக்கதாகும். ஏனென்றால் அது கிருஷ்ணரின் அகசக்தியாக விளங்குகிறது. தூய பக்தி தொண்டு கிருஷ்ணரையே கேப்சர் பண்ணணும். அப்ப அதுல என்னது, ராதாராணி தான் அவங்க, அந்ததான் தூய பக்தி தொண்டு. எஸ், யார் இப்ப படிக்கணும்? சுபஸ்ரீ மாதாஜி இருக்கீங்களா? இல்லையா? ஹரே கிருஷ்ணா இருக்க மாதாஜி. படிக்க கிருஷ்ணர் எல்லோரையும் உலகியல் துன்பத்திலிருந்து மீளுதல். பகவத்கீதையில் பகவான் ஒருவன் பிற எல்லா கர்மங்களையும் விடுவிட்டு தம்மையே சரணடைய வேண்டும் என்று கூறுகிறார். அதில் பகவான் மேலும் கூறுகிறார், சரண் புகுந்த ஆத்மாக்களை அவர் எல்லா விதமான பாவச் செயல்களின் பலன்களிலிருந்தும் காத்துருள்வார் என்று. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பாவச் செயல்களினால் உண்டாகும் துன்பங்களுக்கு பாவங்களும் முற்பிறவியில் செய்த பாவங்களுமே காரணம் என்று கூறுகிறார். பொதுவாக ஒருவன் அறியாமையினாலே பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். ஆனால் பாவத்தின் பலன்களிலிருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரமாகிவிட்டது. பாவச் செயல்கள் இரு வகைப்படும். அவை முதிர்ந்த பாவச் செயல்கள், முதிராத பாவச் செயல்கள் ஆகும். எந்த பாவச் செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கோமோ அவை முதிராத பாவச் செயல்கள் ஆகும். நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவச் செயல்களின் காரணமாக நாம் இன்னும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவச் செயல்கள் ஆகும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பதை கூறலாம். இப்போது அவன் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் சிறைவாசம் அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நமது சில பாவச் செயல்களின் காரணமாக எதிர்காலத்தில் துன்பம் அனுபவிப்பதற்கு நாம் இப்போது காத்து கொண்டிருக்கின்றோம். நமது முதிர்ந்த சில பாவச் செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு பாவச் செயல்களும் அவற்றோடு ஒருங்கிணைந்த துன்பங்களும் என்று ஒரு சங்கிலி தொடர்பு இருக்கின்றது. இப்பாவங்களின் காரணமாக பந்தப்பட்ட ஆத்மா பிறவிகள் தோறும் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்பிறப்பில் அவன் தனது முற்பிறப்பின் பாவச் செயல்களின் பலன்களினால் துன்புறுகின்றான். இதனிடையே அவன் தனது மறுபிறப்பில் அனுபவிப்பதற்காக இப்பிறப்பில் மேலும் பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றான். முதிர்ந்த பாவச் செயல்கள் ஒருவன் தீராத பிணியினால் வருந்தினாலோ, ஒருவன் சட்ட சிக்கலுக்கு ஆளானாலோ, ஒருவன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலோ, ஒருவன் கல்வி அறிவற்றவனாக இருந்தாலோ, ஒருவன் பார்க்க சகிக்காத அழகற்றவனாக இருந்தாலோ அவற்றிற்கெல்லாம் காணப்படுகின்றான். நமது முந்தைய பாவச் செயல்களின் விளைவினால் நாம் இப்போது வருந்திக் கொண்டிருக்கின்றோம். நமது இன்றைய பாவச் செயல்களினால் எதிர்காலத்தில் நாம் வருந்த நேரிடலாம். ஆனால் பாவச் செயல்களின் விளைவுகள் அனைத்தும் நாம் கிருஷ்ண உணர்வு பெற்றோம் என்றால் உடனே செயலிழந்துவிடும். இதனையே ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 19 எடுத்து காட்டுகின்றார். இஸ்லோகம் பகவான் கிருஷ்ணர் உத்தவருக்கு அருளிய உபதேசம் பற்றியதாகும். அதில் பகவான் கூறுகிறார், அன்பார்ந்த உத்தவரே, எனக்கு செய்யும் பக்தி தொண்டு கொழுந்துவிட்டெறியும் நெருப்பாகும். அது அதிலிடப்படும் எண்ணற்ற விறகுகளை எரித்து சாம்பலாக்கிவிடும் என்று. இதன் பொருள் என்னவெனில், கொழுந்துவிட்டெறியும் நெருப்பு அதில் விடப்படும் ஏராளமான விறகுகளை எரித்து சாம்பலாக்கிவிடும். அதுபோல் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டு பாவச் செயல்கள் என்னும் விறகுகள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கிவிடும். சான்றாக கீதையில் அர்ஜுனன் கருத்தில் போரிடுதல் பாவம், ஆனால் கிருஷ்ணரோ அவனை போரில் ஈடுபடுமாறு கட்டளையிட்டார். அதனால் போர் செய்தல் பக்தி தொண்டாக மாறியது. இதனால் அர்ஜுனன்
பாவத்திற்கு ஆளாகவில்லை. ஸ்ரீலரு கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 33ஆம் அத்தியாயத்தில் 6ஆம் ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். அதில் தேவகூதி தனது மைந்தன் கபில தேவரிடம் கூறுகிறார், அன்பு தெய்வமே, கேட்டல் ஓதுதல் என்று தொடங்கி 9 வகையான பக்தி தொண்டுகள் உள்ளன. உமது லீலைகளை எவன் ஒருவன் செவியினால் கேட்டு உமது கீர்த்திகளை பாடி உமக்கு வந்தனம் செய்து உண்மையை நினைத்து இவ்வாறு 9 வகையான பக்தி தொண்டுகளில் எதனை செய்தாலும் அவன் நாணயத்தினும் நாயை தின்னும் சண்டால குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் வேள்விகளை செய்யும் தகுதியுடையவாகின்றான். இவ்வாறு இருக்க முழுமையான கிருஷ்ண உணர்வை உண்மையை பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் எவ்வாறு தூய்மை அடையாது போவான்? அது சாத்தியமற்றதல்ல. ஒருவன் கிருஷ்ண உணர்விலோ அல்லது பக்தி தொண்டிலோ ஈடுபட்டிருக்கிறான் என்று அவன் ஐயத்திற்கிடமின்றி உலகியற் பாவமாகிய அனைத்து மாசுகளிலிருந்து விடுதலை பெறுவான். ஆகையால் பக்தி தொண்டிற்கு பாவச் செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயலிழக்க செய்யும் ஆற்றல் இருக்கின்றது. இருந்த போதிலும் ஒரு பக்தன் எப்போதும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கை உடையவனாக இருக்கிறான். ஒரு பக்தனாக அவனிருக்கும் சிறப்பு தகுதி இது. இவர் ஸ்ரீமத் பாகவதம் பக்தி தொண்டு செய்வதனால் நாயை தின்னும் இழிந்த சண்டால குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் கூறப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவன் ஆகிறான் என்பதாகும். இக்கூற்றிலிருந்து நாயை தின்னும் புலை குலத்தில் பிறந்தவன் யஞ்ஞம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லன் என்று தெரிகிறது. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வேள்விகளை செய்யும் புரோகிதர்களோ பிராமண குலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பிராமணன் ஆகாது அவனால் இச்சடங்குகளை செய்ய முடியாது. ஒருவன் தனது முன்வினை பயன் காரணமாக மாதாஜி நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? அங்க படிச்சோம், இங்கேன்னு படிச்சோம் இல்லையா? 1.5 பேஜுக்கு மேல படிச்சு உலகியல் துன்பை. அப்ப எப்படி நம்ம வந்து இப்ப நிறைய இந்த பாவ செயல்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதுல இருந்து எப்படி மீளறது? பகவத்கீதையில இதெல்லாம் கொடுத்துருக்கு. பகவான் ஒருவன் எல்லா காமங்களையும் விட்டு விட்டு தம்மையே சரணடைவிடும். ஏன்னா அந்த இது லாஸ்ட் எல்லாம் பரித்தியஜ்ய சர்வதர்மான் பரித்திய, எல்லா தர்மங்களையும் விட்டுடும். நான் என்னெல்லாம் சொன்னேன் 18 சாப்டர்ல, எல்லாத்தையும் விட்டுடும். ஒன்லி என்ன மாத்திரம் ஏக்கம். என்னது என்ன? சர்வதர்மான் பரித்தியஜ மாமேக்கம், என்ன மாத்திரம் நீ வந்து சரணடை. மாமேக்கம் சரணம் ரஜ. அப்ப நான் என்ன பண்றேன்? உன்னுடைய சர்வ பாப்ப என்ன சர்வதர்மான் பரித்தியஜ மாமேக்கம் சரணம் ரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷ ஈஷ்யாமி. எல்லாத்தையும் நான் வந்து அழிச்சுடுறேன், நீ என்ன வந்து ஜஸ்ட் சரணடைந்தா போறோம். மோக்ஷ ஈஷ்யாமி மாசுச்ச, அது கவலைப்படாதே. மாசுச்சன்னா கவலைப்படாதேன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் உன்னோட பாவத்தை எல்லாம் அழிக்கிறேன் அப்படிங்கிற. ஆனா என்ன பண்ணும்? அதுக்கு நம்ம வந்து சரணடையணும். சரணடையனா சும்மா பேருக்கு நான் வந்து தண்ணி மாத்திரம் வச்சு டெய்லி தண்ணி வைக்கிறேன், நான் மாதிரி முஸ்கு நிறைய நிலமா பண்ணி சாப்பிடுறேன், வெங்காயத்தை போடுறேன், ஆனியன் போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், என்னது மசாலா போட்டு நான் நல்லா சாப்பிடுறேன். பகவான் தண்ணி வச்சா தான் அவர் வந்து சிம்பிளா போறேன்னு சொன்னாரு. அந்த மாதிரி கிடையாது. என்ன சாப்பிடுறோம்? பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதான் சாப்பிடணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதான் போட்டுக்கிறோம். இப்பதான் துணி நினைச்சா வாங்குறோம் நம்ம ஆன்லைன் அது இதுன்னு. அப்ப எது வாங்கணும்? எஸ் இல்ல யாருக்கும் தானமா கொடுக்குறோமா? பகவானை நினைத்து பகவான் முன்னாடி வச்சு இதை நான் தானம் கொடுக்குறேமா இல்லையா? அவரை நினைத்து நீங்க கொடுத்ததுல இருந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு பாயிண்ட் நான் வந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ் இது தானமா கொடுக்குறேன் அப்படின்னு பகவானை நினைத்து நம்ம எதுவுமே பண்ணணும். இதெல்லாம் தான் நம்ம வந்து பகவத்கீதாலையும் படிச்சோம். இதெல்லாம் பாகவதம்ல இது இருக்கு, என்னது ஸ்டோரிஸ் இருக்கு. அதுதான் வந்து இன்பிட்வீன் நம்ம வந்து அந்த ஸ்டோரி எல்லாம் சொல்லுவோம் 18 days கோர்ஸ்ல. சோ என்னது நம்ம வந்து சரணடையும், அதுதான் சரணடைகிறது. சோ என்னது பகவத்கீதையில் எல்லா கர்மங்களையும் விட்டு விட்டு தம்மையே சரணடைய வேண்டும் என்று கூறுகிறார். அதில் பகவான் மேலும் கூறுகிறார், என்னது சரண் புகுந்த ஆத்மாக்களை அவர் எல்லா விதமான பாவ செயல்களிலிருந்தும் விடுவிக்கிறார், பலன்களிலிருந்தும் காத்தருள்வார் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பாவ செயல்களினால் உண்டாகும் துன்பங்களுக்கு பாவங்களும் முற்பிறப்பு. இப்ப இருந்து பாவங்கள்லயே நிறைய உண்டு. என்னது எது இப்ப நம்ம எதிர்கொண்டு இருக்கோமோ அது வந்து இது பிராரப்த கர்மா. இதெல்லாம் உண்டு, இனிமே வரும். அதை பத்தி டீட்டெயில் வரும்போது இன்னும் நல்லா படிக்கலாம். பிராரப்த கர்மா, இன்னும் சஞ்சிந்தி கர்மா உண்டு. அதெல்லாம் இப்போ இன்னும் இருக்கு, பேக்கேஜ் நிறைய இருக்கு. இப்ப நான் மேபி ஒரு நல்லா நம்ம நன்னா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னு நம்ம வந்து நம்ம பிராரப்த கர்மால இப்ப நல்ல பேக்கேஜ் ஓபன் பண்ணிருக்கோம். அதுல நல்ல எல்லாம் பண்ணிருக்கோம். அதோட பலன் தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னும் வேற இருக்க நிறைய 10,000 மூட்டை இருக்கும். நம்ம பாவ செயல்கள் பண்ண இனிமே ஓபன் பண்ணாதான் தெரியும். அப்போ எந்த மாதிரி லைஃப் நம்ம லீட் பண்ணுவோம்னு யூ கேன் இமேஜின். சோ அதெல்லாம் எல்லாமே நம்ம வந்து பண்ணின செயலுக்கு தான் நம்ம வந்து அனுபவிச்சிருக்கோம். இப்போ நம்ம அதுதான் அனுபவிச்சிருக்கோம். இப்போ பண்றதும் அடுத்த ஜென்மத்துக்கும் அதுதான். இல்லை பகவான் அது போறது லாட்டரி டிக்கெட் மாதிரி தானே, எப்ப போகும் தெரியாதே. ரொம்ப என்னது அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதோட பலன் என்னது அடுத்த ஜென்மத்துல தெரியும். அதான் இந்த இதுல பேராகிராஃப்ல கொடுத்துருக்கு.
முற்பிறப்பில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பாவ செயல்களிலும் உண்டாகும் துன்பங்களுக்கு அப்பாவங்களும் முற்பிறப்பில் செய்த பாவங்களுமே காரணம் என்று கூறுகிறார். பொதுவாக ஒருவன் அறியாமையினாலேயே பாவ செயல்களில் ஈடுபடுகிறான். தெரிஞ்சுட்டு யாரும் பண்ண மாட்டா இல்லையா? பண்றோம் இருக்கான், அதுக்கு நம்ம சோ வாட், இட் டசன்ட் பாதர். அறியாமைங்கிறது என்னது? தெரியாதுக்கல்ல, he doesn't believe in God, he doesn't believe in சாஸ்திராஸ். அந்த மாதிரி இருக்கும்போது அவன் பண்றான், தைரியத்தோட அவன் பண்றான். சோ வந்து அவன் அறியாமைன்னா இக்னோரன்ஸ், தெரியாதனம்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஐயோ பாவம் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த மாதிரி இல்ல, அவன் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கல, அந்த மாதிரி இருக்கிறவன் பாவ செயல்களில் ஈடுபடுகிறான். ஆனால் பாவத்தின் பலன்களிலிருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரமா ஆகிவிடாது. நான் தெரியாம பண்ணேன், எனக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி எல்லாம் வந்து இல்ல. அப்போ நீ அனுபவிக்கதான் வேணும். இந்த பாவ மன்னிப்பு எல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. அது சில இதுல வச்சிருக்காங்க, எவ்ரி சண்டே போயிட்டு பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியாச்சுன்னா ஆச்சு. அடுத்த நீ வெளியில வந்த அப்புறம் திரும்பி பாவம் பண்ணிக்கோ, திரும்பி அடுத்த சண்டே வருவியே பாவம் பண்ணி. அதில் நமக்கெல்லாம் அப்படி கிடையாது, நமக்கு அது அனுபவிக்கணும். ஆனாலும் பகவானுடைய நாமம் எடுக்க, பகவானுடைய மங்களாரத்தி எல்லாம் பார்க்கும்போது நிறைய சின்ன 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 சின்ன, இப்ப நம்ம பேசிட்டே இருக்கோம், நான் இப்படி ஒரு கை இப்படி வச்சேன், ஒரு சின்ன ஒரு பூச்சி, தெரியவே தெரியாது, அது நான் நசுக்கிருப்பேன், தெரியாது. நம்ம கையெல்லாம் அதுக்கு பெரிய உலகம் மாதிரி இருக்கும் இல்லையா? அது இறந்து போயிருக்கும், இல்ல இதோட விங்கு போயிருக்கும், ஒரு கால் ஒடிஞ்சிருக்கும், அதெல்லாம் பாவ செயல் தானே. எத்தனையோ பாவ செயல் பண்றோம். ஒரு செடியில இருந்து ஒரு வெண்டைக்காயை பிச்சு நம்ம வந்து சாம்பார் வைக்கணும், அது ஒரு பாவம் தானே. நல்லா வளர்ந்துட்டு இருந்தது, அதை போயிட்டு பறிச்சு பக்கத்து 4 வெண்டைக்காய் இருக்கு, நம்ம ஒரே ஒரு வெண்டைக்காய் பிச்சா அதுக்கு எப்படி அது கோவம் வராது, சாபம் வராது நம்மள? நான் உன்னை என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பிச்சை, நான் பாட்டுக்கு என் குடும்பத்தோட நல்லா இருந்தேன் அந்த செடியில, அது போயிட்டு என்ன அடுப்புல போட்டு வேக வச்சு நம்ம துன்பம் படுத்ததான் செய்யணும். ஆனா என்ன பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுறோம். அப்போ அந்த பாவங்கள் அப்படியே போயிடுறது. பகவான் ஏத்துக்கிறான்னு அதே நம்மள முக்தி கொடுக்குறேன். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதான் பண்ண மாட்டோமே. நம்ம பகவானுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டோம். சே, நான் எனக்கு வேண்டி பண்றேன் சாம்பார், அதெல்லாம் பகவானுக்கு எல்லாம் பண்றது, அதெல்லாம் இப்ப எல்லாம் ஆரம்பிக்க முடியாது, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். 70-80 வயசுக்கு அப்புறம் எல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எல்லாம் சாப்பிடலாம். இப்ப நான் யங் அண்ட் எனர்ஜெட்டிக், லெட் மீ ஈட் ஃபார் மை செல்ஃப், இது ஒரு லைஃப், லெட் மீ என்ஜாய். அந்த மாதிரி இருக்கிறவங்க பாவத்துக்கு மேல பாவம், அதான் பாவத்தையும் உண்கிறான், அந்த மாதிரி மீனிங் வரும். பகவத்கீதா நீங்க வாங்கி வச்சோம்னா மீனிங்கே வரும். அந்த மாதிரி வந்து யாரு பாவம் செயல் பண்றோம்னா அவன் பாவத்தையும் உண்கிறான், ஆனா என் பக்தர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டான் அப்படின்னு போட்டிருக்காங்க. சோ அவர்கள் பாவ செயல்களில் உண்டாகும் துன்பத்துக்குள் பாவங்களும் முற்பிறப்பில் செய்த பாவத்திலும் படிச்சோம். ஆனால் பாவத்தின் பலன்களில் இருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரம் ஆகிவிட்டது. பரிகாரம் ஆகிவிட்டது. அறியாமை ஒரு பரிகாரம் ஆகிவிட்டது. பாவ செயல்கள் இரு வகைப்படும். அது என்ன தெரியல. பாவ செயல்கள் 2 விதமா இருக்கும். அவை முதிர்ந்த பாவ செயல். அதுதான் எது வந்து முதிர்ச்சி ஆயாச்சு, இனிமே வந்து யூ கோயிங் டு ஃபேஸ் இட். தட் மீன்ஸ் என்னது, கோர்ட்ல வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு, இது வந்து இவன் வந்து ஒரு 10 இயர் இம்ப்ரிசன்மெண்ட் இல்ல லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த டேட் கொடுத்தாச்சு, என்ன அந்த வெர்டிக்ட் கொடுத்தாச்சு, அந்த மாதிரி. சோ அது முதிர்ந்த நிலையில இருக்கு. அது நல்லது முதிர்ந்த நிலையில இருக்கும், கெட்ட செயல்களோட முதிர்ந்த நிலைய அதுதான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ அது ரொம்ப கஷ்டப்படுற இதா இருந்ததுனாக்க இது கெட்ட செயல் பண்ணிருப்போம், அதுதான் வந்து முதிர்ச்சி பெற்று வந்திருக்கு. சோ அந்த மாதிரி என்னது, இரு வகைப்படும். அவை முதிர்ந்த பாவ செயல்கள், முதிராத பாவ செயல்கள் ஆகும். எந்த பாவ செயல்களில் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, என்ன மாதிரி துன்பம் அதுவும் கொடுத்திருக்காரே, என்னது வந்தது இல்லையா, உடம்பு முடியலை, இல்லை பணம் இழப்பு, அந்த மாதிரி எல்லாம் வருமே. சோ அனுபவித்துக் கொண்டிருக்கோமோ அதை நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவ செயல்களின் காரணமாக நாம் இன்னமும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவ செயல்களாகும். இல்ல ஆனந்தத்துல தான் இருக்கும், ஆனா நிறைய பாவம் பண்ணிருக்கோம்னாக்கா என்னது, என்னது முதிர்ச்சி பெறல, ஆனா முதிர்ச்சி ஆகாம இருக்காது, அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி உண்டு. எப்படி எல்லாம் போட்டுனாக்கா ஏதோ ஒரு வருமே, ஏதோ ஒரு டேட் வருமே, அதோட வந்து இதா எடுத்து மெச்சூர் ஆயிடுத்துன்னு சொல்லுவாங்க. எப்படி மெச்சூர்டு, அதே மாதிரிதான் பாவ செயல் மெச்சூர் ஆயிடுச்சு, அனுபவிக்கிறதுக்கு இந்த டேட்ல இருந்து நீ, அதான் சனி பெயர்ச்சி எல்லாம் வந்தது, சனி பெயர்ச்சி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா போறோம். இனிமே அச்சோ என் கிரகத்துல வந்துட்டா, என்னோட நட்சத்திரத்தை பிடிக்க போறது இல்லை, நிறைய பேர் பயப்படும். ஒன்னும் பயப்பட வேண்டாம். பகவானோட தொண்டில் இருந்தோம்னா இடி விழுந்து நம்ம வீடே தரை மட்டமா ஆகதான் போறது. அதுதான் இருக்குன்னா அது ஆகும். ஆனா பக்தனானவன் அதுல வந்து இடிச்சு போக மாட்டான், அவன் வந்து பாசிட்டிவா எடுத்துப்பான். அதுக்கு என்ன கவர்மெண்ட் ஏதோ பைசா கொடுப்பா, சரி போட்டும் போ, ஏதோ நம்ம புது வீடு கட்டி கொடுப்பா, நமக்கு எல்லாம் ஒரு செலவு இல்லாம, அவன் எதுவுமே பாசிட்டிவா எடுக்கப்பட்டோம். இதே ரொம்ப மனசு எல்லாத்துக்குமே ஒரு பின் வளைஞ்சா கூடி கஷ்டம், எல்லாத்துக்கும் மனசு கஷ்டப்படுறோம், அது எல்லாமே அவனுக்கு கஷ்டமா இருக்கும். சோ பக்தர்களா அர்த்தம் அது. ஏன்னா இடி விழுந்து வீடு போறது எல்லாரோடும் ஆகும். நிறைய புயல் காற்று வந்தது, ஃப்ளட் வந்தது, எல்லாரும் இது நேச்சுரல் கெலாமிட்டி ஆகதான் செய்யும் அது. சோ என்னது கொடுத்திருக்கு, துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவ செயல்களாகும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கான் அப்படின்னாக்க என்ன அர்த்தம் என்று கூறலாம். அவன் வந்து கைது செய்யப்படாமல் இருப்பதை கூறலாம். அது இன்னும் மெச்சூர் ஆகல,
ஒரு நாளைக்கு பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான் வந்து பழமொழி. சோ அந்த மாதிரி கூறலாம். இப்போது அவன் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் சிறைவாசம் அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நமது சில பாவ செயல்களின் காரணமாக எதிர்காலத்தில் துன்பம் அனுபவிப்பதற்கு நாம் இப்போதே காத்து கொண்டிருக்கிறோம். ரெடியா இருக்கணும். என்னெல்லாம் பண்ணிருக்கோம் தெரியாது. மறதி தான் பகவான் கொடுத்துட்டாரு. அவர் தானே மறதி கொடுத்திருக்காரு. நமது முதிர்ந்த சில பாவ செயல்களின் காரணமாக நாம் இப்போது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். என்னெல்லாம் துன்பம் அது கொடுத்திருக்காரு. இவ்வாறு பாவ செயல்கள் அவற்றோடு ஒருங்கிணைந்து துன்பங்கள் என்று ஒரு சங்கிலி தொடர் இருக்கின்றது. இப்பாவங்களின் காரணமாக பந்தப்பட்ட ஆத்மா என்னது பிறவைகள் தோறும் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். திரும்பி பிறக்கிறதே ஒரு துன்பம் தான். அது அம்மாவோட வயத்துல 9 மாசம் இருந்து பிறக்கணும்னா அந்த குழந்தை என்னெல்லாம் அனுபவிக்கிறது எல்லாம் அது ஒரு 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 யூடியூப் நான் காட்டுறேன். நான் குழந்தைகளுக்கு காட்டேன் ஒரு வாட்டி. ரெக்கார்டிங் போகும்போது காட்ட முடியாது, அதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த காப்பிரைட் இஷ்யூ வரும். சோ அது வந்து இந்த குழந்தை என்னமா கஷ்டப்படுறது உள்ள அப்படின்னு புழு பூச்செல்லாம் அப்படி இப்படி கடிக்குமா அத. சோ அது வந்து அப்பன்னா எல்லாம் நினைவு இருக்கும் அதுக்கு. அப்ப பகவான் இப்படி கை கூப்பின்னு தானே இருக்கும். இப்படிதானே உட்கார்ந்துட்டு இருக்கு இல்லையா, இடமே இல்லை, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காது. இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன், இனிமே வெளியில வரத்துக்குள்ள உங்களைதான் நினைக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை கூப்பின்னு இருக்குமா. வெளியில வந்தோடனே என்னது வேற இதெல்லாம் அட்ராக்ஷன். ஃபர்ஸ்ட் பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதனால அழும் அது. அதுக்கு வாயில ஏதோ கொடுத்தனா அப்பா பசி அரித்து அதுக்கு தெரிஞ்சு விட. நான் எப்பெல்லாம் அழறேன்னா என் வாயில ஏதோ தண்ணி கொடுப்பாங்க, இல்ல ஏதோ கொடுப்பாங்க. அப்போ அது முள்ள யூ வில் ஸ்டார்ட் கெட்டிங் அட்ராக்டட் டு இந்த இது. அப்படிதான் நம்ம வந்து திரும்பி திரும்பி பகவானை மறக்கிறோம். சோ நன்னா கொடுத்திருக்கா அதுல. சோ ஆத்மா பிறவிகள் தோறும் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்பிறவியில் நாம் நமது முற்பிறப்பின் பாவ செயல்களின் பலன்களை துன்பிக்கணும். இதனிடையே அவன் தனது மறுபிறப்பில் துன்பம் அனுபவிப்பதற்காக இப்பிறப்பில் மேலும் பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறான். இந்த ஜென்மத்தையும் வந்து பாவத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்த ஜென்மம். அது ஹியூமன் பீங்கா பிறந்தா சரி, ஒரு என்னது மரமா ஒரு பன்னியெல்லாம் போயிட்டோம்னா போச்சு. திரும்பி அங்கேருந்து எப்ப மேல போய் இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம், ஹியூமன் ஃபார்முக்கு வந்துட்டோம். இனிமே வந்து வீழ்ச்சி அடையாம பாத்துக்கலாம். மேல போறோமோ தெரியாது, அட்லீஸ்ட் வீழ்ச்சி அடையாம இருக்கிறதுக்கு பகவானுடைய தோண்டு. சோ இப்பிறப்பில் மேலும் பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறான். முதிர்ந்த பாவ செயல்கள் ஒருவனது தீராத பிணியா இதுலதான் போட்டிருந்து. பிணியினால் வருந்தினாலோ ஒருவன் நிறைய பேர் ஒரு சட்ட திட்டத்துல எல்லாம் அது வந்து ஏதோ சிக்கல்ல இருப்பா. அந்த கோர்ட் கேஸ் இந்த கோர்ட் கேஸ் முடிவே ஆகாது. அந்த மாதிரி ஒரு மனசு உளைச்சல்ல இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளானாலோ, ஒருவன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலோ, ஒருவன் கல்வியற்றவனாக இருந்தாலோ, ஒருவன் பார்த்த சகிக்காத அழகற்றவனாக இருந்தாலோ, அவற்றிற்கெல்லாம் அப்படியெல்லாம் நமக்கு வந்து ஏதோ ஒரு இதுல வந்து பாதிக்கும். நம்ம பண்ண பாவ செயலுடையதுதான். சோ நமது முந்தைய பாவ செயல்களின் விளைவினால் நாம் இப்போது வருத்தி கொண்டிருக்கின்றோம். நமது இன்றைய பாவ செயல்களினால் எதிர்காலத்தில் நாம் வருந்த நேரிடலாம். ஆனால் பாவ செயல்களின் விளைவுகள் அனைத்தும் நாம் கிருஷ்ண உணர்வு பெற்றோம் என்றால், அதனாலதான் கிருஷ்ண உணர்வு என்னது, எப்ப கிருஷ்ணா கான்சியஸ் இருந்தோம்னா நிறைய பாவங்கள் விட்டு போயிடும். அப்புறம் இப்ப என்ன பண்றோம், நம்ம நைவேத்தியம் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லையா. பகவான் என்ன நம்ம பண்ணோம், எல்லாத்துக்கும் பாவம் உண்டு. செடி கொடிகளுக்கு கூட நம்ம வந்து எடுக்கிறோம் கட் பண்றோம்னா அதுவும் ஒரு பாவ செயல் தான். ஆனா என்ன பண்ணிட்டோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது அதுவும் வந்து நம்மளை விட்டு விலகி போயிடும். அந்த மாதிரி பாவ செயலும் போயிடும். உடனே செயல் எழுந்து விடும். இதனை செயல் சுவாமி ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயத்தில் ஸ்லோகம் 19 எடுத்துக்காட்டு. இஸ்லோகம் பகவான் கிருஷ்ணர் உத்தவருக்கு அவருடைய உபதேசம் கடைசியில ஒரு 11th சாப்டர்ல. உத்தவ கீதை. எனக்கு பக்தி தொண்டு கொழுந்து என்னது அன்பார்ந்த உத்தவரே, எனக்கு செய்யும் பக்தி தொண்டு கொழுந்து விட்டெறியும் நெருப்பாகும். அதில் இடப்படும் எண்ணற்ற விறகுகளை எரித்து சாம்பலாக்கிவிடும் என்று. அப்ப என்ன அர்த்தம், நம்ம பண்ற எத்தனையோ பாவம் நமக்கு தெரியாம பண்ணிருப்போம், அது எல்லாமும் சாம்பலா போயிடும் அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு ஜப்பா பண்றோமோ, எவ்வளவு காலையில இருந்து பங்களார்த்தி பாக்குறோமோ, எவ்வளவு தொண்டு புரியறோமோ, பகவானை நினைத்துதான் இந்த பக்தர்களுக்கு எல்லாம் நம்ம வந்து சேவை புரியணும்னு சொல்லிட்டு இப்ப அட்மின்ஸ் எல்லாம் கங்கணம் கட்டின்னு இருக்காங்களே. எப்படி நிறைய டிவோட்டிஸ் நம்ம வந்து டிவோட்டி ஆக்கி அவங்களெல்லாம் ஒரு இது பண்ணும், ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி இதுலதான் நம்ம சேவாலே வந்திருக்கோம். இதெல்லாமே நல்ல செயல்கள் தான். இதெல்லாமே வந்து விட்டு போகும், நிறைய பாவங்கள் விட்டு போகும். ஆனா எவ்வளவு பண்ணிருக்கோம் தெரியாது. நான் தான் 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், இப்போ எல்லாம் 0 ஆயிருக்குமானா தெரியாது. எவ்வளவு பேகேஜ் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. அதெல்லாம் முடிக்கணும்னாக்கா எத்தனை ஜென்மம் எடுக்கணும்னே தெரியாது. சோ அதில் இருக்கும் எண்ணற்ற விறகுகள் எரிந்து சாம்பலாகி விடும் என்று. இதன் பொருள் என்னவெனில், கொழுந்து விட்டெறியும் நெருப்பு அதில் விடப்படும் ஏராளமான விறகுகளை எரித்து சாம்பலாகிவிடும். அதுபோல் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டு பாவ செயல்கள் என்னும் விறகுகளை அனைத்தும் எரித்து சாம்பலாக்கிவிடும். அனைத்தும்னா நான் ஒரு நாளைக்கு என்னண்டேன் மங்களாரத்தி பார்த்தேன், இப்ப எல்லாம் எரிஞ்சுட்டானா, கொஞ்சம் எரிஞ்சிருக்கும், இன்னும் இருக்கு எவ்வளவு நிறைய, அது தெரியாது நம்ம கிட்ட. சோ அப்ப என்னது நம்ம டெய்லி பண்ணணும்.
சான்றாக கீதையில் அர்ஜுன கருத்தில் கீதையில இருந்து அர்ஜுனன் கருத்தில் போரிடுதல் பாவம் அப்படின்னு நினைக்கிறான். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அப்படிதான் நினைக்கிறான். ஆனால் கிருஷ்ணரோ அவனை போரில் ஈடுபடுமாறு கட்டளையிட்டார். அதனால் போர் செய்தல் பக்தி துண்டாக மாறியது. பகவான் சொல்லிதான் அவன் கேட்கிறான் இல்லையா? அந்த மாதிரி பகவான் சொல்றார், அதை கேட்டு நம்ம பண்ணோம்னாக்கா அது வந்து பக்தி துண்டுல பண்றோம்னு அர்த்தம். இதனால அர்ஜுனன் பாவத்திற்கு ஆளாவது இல்லை. இன்னும் படிச்சா இல்லையா மாதாஜி? இது முடிச்சுடுறேன். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இது ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 33ஆம் அத்தியாயத்தில் 6ஆம் ஸ்லோகத்தில் மேற்கோள் காட்டுகிறார். அகில தேவஹூதி அதில் தேவஹூதி தனது மைந்தன் கபில தேவரிடம் கூறுகிறாள், அன்பு தெய்வமே, கேட்டல் ஓதுதல் என்று தொடங்கி 9 வகையான நவவித பக்தி இருக்கு இல்லையா? அது அந்த மாதிரி பக்தி தொண்டுகள் உள்ளன. உமது லீலைகளை எவன் ஒருவன் செவியினால் கேட்டு உமது கீர்த்திகளை பாடி உமக்கு வந்தனம் செய்து உண்மையே நினைத்து இவ்வாறு 9 வகையான பக்தி தொண்டுகளில் எதனை செய்தாலும் அவனை நாயை தின்னும் சண்டாள குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும், ரொம்ப குலத்துல இருக்கான், படிப்பறிவே இல்ல, ஒன்னும் தெரியாது, சிவிக் சென்ஸ் தெரியாது, படிப்பும் கிடையாது, ஒன்னும் இல்லை, ஆனா பக்தி மாத்திரம் அவன் பண்றான். காலையில இருந்தா நாராயணா சொல்றான், ஓம் நமோ பகவதே வாசுதேவாதி சொல்றான், என்ன பண்றான், அவனுக்கு கூடி அவன் நல்ல நற்கதி கிடைக்கும். அந்த மாதிரி பிறந்தவனாக இருந்தாலும் வேள்விகளை செய்யும் தகுதியுடையவன் ஆகிறான். இவ்வாறு இருக்க முழுமையான கிருஷ்ணன் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கே எல்லாம் முக்தி கிடைக்கிறதுனா, அவங்களுக்கே நல்ல வழி கிடைக்கிறதுனா நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு கிடைக்காதா? தாராளமா கிடைக்கும். இவ்வாறு இருக்க முழுமையான கிருஷ்ண உணர்வில் உண்மையாக பக்தி தொண்டில் படிச்சீங்களா? இது படிச்சீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம படிச்சா அப்ப ஈடுபடுபவன் எவ்வாறு தூய்மை அடையாது போவான்? எப்படி நம்ம வந்து அடையாது போவோம்? அப்ப இவ்வளவு நான் பண்ண போருமா அப்படின்னு நினைக்கலாம் முடியாது. ஏன்னா நிறைய இருக்கு, அது எப்ப முடியும்னே தெரியாது. சோ அது சாத்தியமற்றதல்ல. ஒருவன் கிருஷ்ண உணர்விலோ அல்லது பக்தி தொண்டிலோ ஈடுபட்டிருக்கிறான் என்றால் அவன் ஐயத்திற்கிடமின்றி உலகியற் பாவமாகிய அனைத்து மாசுக்களிலிருந்தும் விடுதலை பெறுவான். ஆகையால் பக்தி தொண்டிற்கு பாவ செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயலிழக்க செய்யும். அதனால என்ன பண்ணணும்? நம்ம பக்தி தொண்டிய 18 days முடிஞ்சு இனிமே கிளாஸ் வரமாட்டேன், ஜபம் பண்ண மாட்டேன்னு சொல்றவாளுக்கெல்லாம் இதுதான். அதனால அப்போல்லாம் இதெல்லாம் சொல்ல மாட்டோம். லெவல் 3ல வந்தப்பதான் தெரியும். லெவல் 3ல இது சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் அந்த ஸ்டேஜ்ல வந்தோன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு போயிடும், இது பக்தி பண்றோமே, இதுதான் நம்ம பாதையே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து ஜஸ்ட் ஒரு பெப்டாக் மாதிரி, நீ பண்றீங்க இல்லையா, கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. சோ அவன் ஐயத்திற்கிடமின்றி உலகில் பாவமாகி அனைத்து மாசுக்களிலிருந்து விடுதலை பெறுவான். ஆகையால் பக்தி தொண்டிருக்க பாவ செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயலிழக்க செய்யும் ஆற்றல் இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு பக்தன் எப்பொழுதும் பாவம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கையுடையவனாக இருக்கிறான். வைஷ்ணவ அப்ராதப்படி பண்ணக்கூடாது. வேறொரு வைஷ்ணவன் இருந்தா அவனுக்கு ஏதாவது தீங்கிழைப்பது, அவனை பத்தி ஏதாவது குத்தம் சொல்றது, காசிப் பண்றது, அது கூடி வந்து பாவ செயல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கு. சோ அது கூடி பண்ணக்கூடாது. அவனா எச்சரிக்கையால் இருக்கான். ஒரு பக்தனாக அவனிடமிருந்து சிறப்பு தகுதி இது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் பக்தி தொண்டு செய்வதனால் நாயத்தின் இழிந்த சண்டாள குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவன் ஆகிறான். அவங்க கூட வேள்வி பண்ணலாம், அவங்க கூட பூஜையெல்லாம் பண்றதுக்கு அது தனியே ஜாதி தான், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கீழ் குலத்தவனா இருந்தாலும் பண்ணலாம். அவன் அந்த மாதிரி பண்ணா அவனுக்கு பலன் கிடைக்கும். செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லன் என்று தெரியல. என்னது இது? வேற என்ன படிக்கிறேன்? தகுதியுடையவன் ஆகிறான் என்பதாகும். இவற்றிலிருந்து நாயத்தினும் புலை குலத்தில் பிறந்தவன் யஜ்ஞம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லன் என்று தெரிகிறது. வேதங்களில் குறிப்பிட்டுள்ள வேள்விகளை செய்யும் புரோகிதர்களை பிராமண குலம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பிராமணனாகாது அவனால் இச்சடங்குகளை செய்ய முடியாது. சோ he has to become a Brahmin. அவன் கீழ குலத்துல இருந்தாலும் அவன் ஒரு பிராமின், ஒரு அந்த என்னது தீட்சா பெறணும். அதுதான் இங்க நடுவில் எங்க போயிடுது. நாயை தின்னும் இழிந்த சண்டாள குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவன் ஆகிறான் என்பதாகும். இக்கூற்றிலிருந்து நாயை தின்னும் புலை குலத்தில் பிறந்தவன் யஜ்ஞம் அல்லது வேள்வி செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லன் என்று தெரிகிறது. அப்ப என்ன அர்த்தம்? அவனுக்கெல்லாம் அப்ப அது பண்ண முடியாது. அந்த ஜாதியில பிறந்திருக்கும், அது பண்ண முடியாது. அதுக்கு அவனுக்கு தீட்சை பண்ணணும். அதுக்கு அவன் ஒரு தகுதி பெற்று அவன் வந்து அதை பண்ணும்போது அவன் வந்து he will get clear check for doing all this. ஓகே, இது வந்து நாளைக்கு சாரி அடுத்த வாரம் இங்க ஒருவன் மார்க் பண்ணிடுறேன். நீங்க யாராவது ஒருத்தர் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன பேஜ்? 4. என்ன ரெக்கார்டிங் பார்த்தா தெரியும். 4 நம்ம நான் மார்க்கும் பண்ணியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா.